Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Mataji. Hare Krishna Mataji Mataji. வந்துட்டாங்க Mataji. Hare Krishna Mataji. Thank you. Thank you Mataji. Hare Krishna Ma. Hare Hare Krishna Krishna. Hare Krishna Hare Mataji. Krishna Mataji. Namaskaram Mataji. Pranam Namaskaram. Mataji. Pranam. Hare எல்லாருக்கும் ஹரே Hare கிருஷ்ணா. Krishna Mataji. Pranams Mataji. பிரணாம். எல்லாருக்கும் Namaskaram. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Hare Mataji. Krishna Mataji. வாழ்க வளமுடன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोमिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं सदा स्वपदान्तिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाश्री गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात् देशधारिणे. நம்ம இன்னைக்கு 29வது ஸ்லோகம். Hare Krishna Mataji. Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. Hare Krishna Mataji. நாம் இப்ப வாசிட்டு இருக்கிறது ஞானத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பற்றி வாசிக்கிறோம். Hare Krishna Mataji. Namaskaram. நமஸ்காரம். ஆல்ரெடி ஓகே. நம்ம இன்னைக்கு 29வது ஸ்லோகம் வாசிக்க போறோம். யதா மகானஹம் ரூபஸ்திரீ விருத்த பஞ்சவித ஸ்வராட் ஏகாதசவிதஸ்ய வபுரண்டம் ஜகத்யதஹ. யதா போல, மகான் மகத்தத்துவம், அப ரூப போலி ஆளுமை, ஸ்ரீவர்த்த ஜட இயற்கையின் 3 குணங்கள், பஞ்சவித 5 ஜட மூலப்பொருட்கள், ஸ்வரா தனிப்பட்ட உணர்வு நிலை, ஏகாதவித 11 புலன்கள், தஸ்ய வாழும் உயிரினத்தின், வபு ஜட உடல், அண்டம் பிரம்மாண்டம், ஜகத் அண்டம், எத எதிலிருந்து அல்லது யாரிடமிருந்து, மகத்தத்துவமாகிய 7 ஆற்றலில் இருந்து, அதாவது பஞ்சமகாபூதங்கள், மனசு மற்றும் அகங்காரம் இல்லையா. நம்ம
கோலோக சார்ட்ல போய் பார்க்கும் பொழுது 7 அடுக்குகளை நம்ம பார்க்கிறோம். போலி ஆளுமை, உலக இயற்கையின் 3 குணங்கள் 5 மூலப்பொருட்கள், தனிப்பட்ட உணர்வு நிலை, 11 புலன்கள் மற்றும் பருவுடலை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதுபோல முழு அண்டமும் பரமபுருஷ பகவானிடமிருந்து வந்திருக்கிறது. அதாவது இந்த 24 பண்புகள் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்துல உற்பத்தி ஆகிறது, எவ்வாறு அதாவது படைக்கப்படுகிறது என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம பார்க்கலாம். மகத்பத என்று இறைவன் வர்ணிக்கப்படுகிறார். மகத்பத, அதன் பொருள் முழு சக்தி அல்லது மகத்தத்துவம் அவருடைய கமல பாதங்களில் பணிந்து கிடக்கிறது. சோ இந்த ஒரு வார்த்தையை நாம கேட்கும் பொழுதே எல்லாமே அவர் தாழ் பணிந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துகிறது இல்லையா? இறைவன் தாழ் பணியாத ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேறியதாக சரித்திரமே கிடையாது. அவர்கள் இழிவான பாதைக்கு தான் செல்வார்கள். மனிதனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கூட அவர்கள் இழந்து விடுவார்கள். சோ நமக்கு தான் நன்மையை தவிர இறைவன் தாழ் பணியும் பொழுது இறைவனுக்கு எந்த நன்மையும் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்மளுடைய டென்ஷன் எல்லாம் அவர் தான் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அதிகமான பொறுப்புகள் பகவானிடத்தில் போய் சேர்கிறது இல்லையா? நாம் எல்லாம் இறைவன் மீது பாரத்தை போட்டு நாம நம்முடைய செயல்களை எல்லாம், அன்றாட செயல்கள் எல்லாம் செய்கின்றோம் இல்லையா? அப்போ நம்மள நாம நம்புறதை விட இறைவனை நம்பி இருக்கின்றோம். அதுதான் உத்தமமான ஒரு வழி மார்க்கம் கூட ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் இல்லையா? அப்ப அந்த நம்பிக்கை எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பகவான் நம்மளை நல்வழிப்படுத்துவார், நல்ல ஒரு மார்க்கத்தை வழிநடத்தி கொடுப்பார் இல்லையா? சோ ஒருவருடைய வாழ்க்கை நன்னிலை அடையது என்பது மீண்டும் இந்த இடத்துல பிறவாத ஒரு நிலையை ஏற்படுத்திக்கூடிய அத்தகைய செயல்கள். அதாவது ஒரு செயல் செய்தாலும் அவ்வளவு, அதாவது அந்த மாதிரி ஒரு பாவத்தை கொண்டு இல்லையா? சோ பகவானிடத்தில் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்த ஒருத்தர் தங்களுடைய செயல்களில் அவர்கள் பக்குவத்தை உணர்வார்கள். சோ இதை எவ்வாறு செய்யணும்ன்ற அந்த மார்க்கத்தையுமே இறைவன் அவருக்கு வழி நடத்துவார். சோ அப்போ எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லையா இறைவனுக்கு. அவர் ஏன் அந்த மாதிரி செய்யறார் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம எல்லாம் இந்த இடத்துல சங்கடப்படுறோம். நமக்கு என்ன சங்கடம் வரப்போறதுன்றது முன்னாடியே தெரிஞ்சு கொள்பவர் அவர் இல்லையா? இந்த சங்கடங்கள் எல்லாம் நம்ம கர்ம பலனாலத்தான் நாம இங்க அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனாலும் அவர் கருணாமூர்த்தி இல்லையா? சோ அதனால எல்லாரை விட கருணை அதிகமாக கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். அதனால நாம் அவர் தாழ் பணியும் பொழுது நமக்கு அந்த இக்கட்டுல இருந்து எவ்வாறு வெளியில வரலாம் அப்படிங்கிறதுக்கான மார்க்கத்தையுமே அவர் உள்ள இருந்து நடத்தி கொடுக்கிறார். இல்லைன்னா ஒரு குருவின் வழியாக அதை நமக்கு எடுத்துரைத்து நம்ம அதை பரிபாலிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். அது அனைத்துமே நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்க வல்லதுதான். ஆனா அதை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல சமர்ப்பணத்தை மேற்கொள்ளணும். இறைவன் தாள் நாம் எவ்வளவு சமர்ப்பணமாகின்றோமோ அவ்வளவுமே நமக்குத்தான் நன்மை. சோ நேற்றைய பாட தொகுப்புல நம்ம என்னண்டி பிரபுஜி ரொம்ப அற்புதமாக விளக்கத்தை கொடுத்தார். யார் ஒருத்தர் தான் எல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கேன், எஸ் பகவத்கீதை எனக்கு நன்னா புரியும், பாகவதம் எனக்கு நன்னா புரியும், நான் தான் இதையெல்லாம் அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தை யார் வளர்த்து கொள்கிறார்களோ அதுல மேன்மையான ஒரு கருத்துக்கள் என்றைக்குமே நிலை பெறாது அப்படிங்கிறதை ரொம்ப அழகா எடுத்துரைத்தார். உண்மையிலே இங்க நாம எதையுமே செய்வது கிடையாது. நாம அதாவது எந்திரமாக எவ்வாறு அர்ஜுனன் பகவானிடத்தில் ஒரு சவ்யசாசனான இருந்தாரோ அதே மாதிரிதான் நாம் எல்லாருமே இறைவனுடைய கைப்பாவைகள் தான். நாம செய்த கர்ம பலனால இங்க கஷ்டப்படுறோம். ஆனாலும் இறைவன் நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக ரொம்பவுமே போராடுறார் இல்லையா? நாம எந்த குணாதிசயத்தோட இயங்கி கொண்டிருக்கின்றோமோ அந்த குணாதிசயத்துக்கேற்றவாறு ஒரு தீர்மானத்தையும் ஒரு வழியையும் நாம ஒரு செயலுக்கு நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரோம் இல்லையா? ஆனா அது நமக்கு தீமையாக இருக்கும் பட்சத்துல முதல்ல ஆங்ஸைட்டி யாருக்கு வரும்னா, அதாவது முதல்ல பரிதாபம் மற்றும் நம்ம மேல பரிதாபமாக ஒரு கருணையை பொரியறதுக்கும் பகவான் தான் காத்துட்டு இருக்காரு இல்லையா? அவருக்கு தான் ரொம்பவுமே கஷ்டம் நம்மள எப்படி அந்த இக்கட்டுல இருந்து வெளியில வரணும். ஏன்னா நாம் எடுத்திருக்கக்கூடிய பாதை அப்படி இல்லையா? நிறைய தடை கற்கள் வரும். அப்ப கூட நாம இது எதற்காக வருகிறது என்பதை நாம உணர்வது கிடையாது.
இல்லையா? சோ நாம அதை செய்யாமல் இருப்பதற்கான ஒரு அதாவது பாத்தீங்கன்னா வழி அதாவது க்ளோஷர் ஆஃப் த கேட் இல்லையா? அது கண்டிப்பா நிகழும். ஆனா அதை நாம எதுக்கு இது தடைக்கல்லா இருக்கு, நாம இப்படி போனா ஃப்ரீ ஃப்ளோவா கிடைக்கலையே அப்படிங்கறத வந்து உணர மாட்டோம். இது இறைவன் நமக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்படிங்கிறதையும் நாம உணர்வது கிடையாது. இதனாலதான் நாம வந்து அந்த செயல்களில் அவ்வாறே ஈடுபட்டு பாவங்களை வந்து நாம சம்பாதிக்கிறோம். அனர்த்தங்கள் எல்லாம் அவ்வாறுதான் நிகழ்கிறது இல்லையா? நாம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் கண்டிப்பாக தவறு இழைக்கும் போது அது அனர்த்தமாகத்தான் ஆகும். இப்ப எந்த ஒரு நம்பிக்கையற்றவங்களுக்கு அது பாவமாக மாறிவிடும் இல்லையா? சோ அதாவது பிராக்டிக்கலா சயின்டிபிக்க நம்பின்னு இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே வந்து அது பாவமாகத்தான் மாறும். ஆனால் நம்ம பக்தி உண்டு, ஆனால் அதை உண்மையான தாற்பயத்தை வந்து எவ்வாறு அன்றாட வாழ்க்கையில் வந்து உபயோகப்படுத்துவது தெரியாம நாம தவறுகள் இழைக்கிறோம் இல்லையா? உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு உணர்வு எடுத்துரைத்து கொண்டே இருந்தாலும் நாம அதை வந்து அதாவது எதற்காக என்பதை நாம ஆலோசிப்பது கிடையாது. சோ இந்த மகத்தத்துவத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு 3 குணங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இவை அனைத்தும் இறைவனுடைய பாதங்களில் இருப்பதுதான், பணிந்திருப்பதுதான். சோ மகத்தத்துவமே முழுமையாக இறைவன் அவருடைய பாதங்களில் இருக்கும் பொழுது நாம ஒன்றுமே கிடையாது இல்லையா? அவ்வளவு ஆற்றல் கொண்டது. பஞ்சமகாபூதங்கள் அவ்வளவு ஆற்றல் கொண்டது. அவையே வந்து பகவானின் பாதங்களில் இருக்கும் பொழுது நாமெல்லாம் இட்ஸ் வெரி வெரி அதாவது நெக்லெக்டபிள். ஆக்சுவலி நம்ம வந்து நெக்லிஜிபிள் அந்த நிலையில தான் இருக்கணும் இல்லையா? நம்மள வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு உயிர் வாழியா கூட. அவ்வளவு ஆற்றலை கொண்ட பஞ்சமகாபூதங்களை இறைவனுடைய பாதங்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் பொழுது நாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நாம உணரணும். உலக வெளிப்பாட்டின் மூலாதாரம் அல்லது முழு சக்தி மகத்தத்துவமாகும் இல்லையா? இந்த ஒரு அண்டம் இருக்குன்னா அதுல ஃபர்ஸ்ட் மகத்தத்துவம். மேக கூட்டத்துல அங்கங்க வந்து அண்டங்கள், அந்த அண்டங்கள் வந்து எவ்வாறு வந்து அதாவது சூழப்பட்டிருக்குன்னா உள்ளுக்குள்ள 14 லோகங்கள். ஆனால் அவை அந்த கர்ப்போதகம் நீரை வந்து உள்ளுக்குள்ள எவ்வாறு தேக்கி வச்சுருக்கு இந்த அண்டம், இந்த 7 அடுக்குகளை வந்து இது பண்ணிதான் இல்லையா? மகத்தத்துவத்திலிருந்து எல்லா 24 பிரிவுகளும் வருது இல்லையா? 11 புலன்கள், அதாவது மனசு ஒன்று எக்ஸ்ட்ரா நமக்கு இல்லையா? சோ அதாவது புத்தி, அகங்காரம் இதெல்லாம் உண்டு. இந்த தோன்றாத அருவத்தினுடைய இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு ஒரு பண்பு இல்லையா? 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 புலன்களின் செயல்கள், இதுவே 15. அடுத்து அகங்காரம் 16, அடுத்து வந்து புத்தி 17 இல்லையா? மனசு 18 இல்லையா? இப்படி நம்ம வந்து ஒன்றொன்றாக நம்ம வந்து தோன்றாத அருவத்தினுடைய ஒரு குணாதிசயம் வந்து 19. அதோட சேர்த்து நாம பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? ஸ்தூல சரீரத்திற்கான அந்த மூலக்கூறுகள் வந்து பஞ்சமகாபூதங்கள், அது சேர்ந்து 24 பண்புகள் நமக்கு எப்ப தூக்கத்துல இருந்து கேட்டாலும் நம்ம சொல்லிட முடியும் இல்லையா? நிறைய வாட்டி நம்ம வந்து கேட்டாச்சு. மனதையும் சேர்த்து இல்லையா? 5 பொறிகள், 5 மூலப்பொருட்கள். இந்த மூலப்பொருட்கள் என்பது பஞ்சமகாபூதங்கள். பின்னர் உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ், இது வந்து அதாவது ஜீவாத்மா. அறிவு கூர்மை மற்றும் போலி ஆளுமை, இது அந்த இதுலயே வரக்கூடிய மகர்ந்தன. இது எல்லாமே பிறப்பெடுக்கின்றன என்பது இந்த இடத்துல இந்த பதத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஒரே வழியில் இந்த மகத்துவம் முழுவதுமாக இறைவன் தாள் பணியும் பொழுது இந்த மகத்துவத்திலிருந்து 24 பண்புகள் என்பது பிறக்கின்றன என்பதையும் வந்து இந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரே வழியில் எல்லாமே பகவானிடமிருந்து வெளிப்படுவதுதான். மூல காரணம் அவர்கிட்ட இருந்தான். ஹரே கிருஷ்ணா. ஒரு வழியில் எல்லாமே பகவானில் வெளிப்படுவதுதான். ஆனால் பகவானுக்கும் இயலுலக வெளிப்பாட்டிற்கும் இடையில் வேறுபாடு இல்லை. அதாவது இன்றைக்கு ஒரு பாடக தொகுப்பு பிரேமா மாதாஜி எடுத்தாங்க. அதாவது இந்த பௌதிக உடல் பத்தி சொல்றோம், இது அழியக்கூடிய உடல் என்றும் நாம படிக்கிறோம். ஆனா ஒருத்தர் வந்து தெய்வீக நிலையை அடைந்த பொழுது அவர்கள் பௌதீக உடல் கொண்டிருந்தாலும் அவை முழுவதுமே வந்து தெய்வீகமான நிலையில போய் நின்றிருக்கும். டிரான்சிடென்டல் இல்லையா, ஸ்பிரிச்சுவல். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை வந்து ரிஷபதேவர் வந்து வெளிப்படுத்தினார். அவருடைய கைகள், அவருடைய அதாவது அங்க அவயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மின்னுகின்றன. இவந்தோ அவர் வந்து ஒரு அவதூதராக வந்து அலைந்து கொண்டிருந்தாலும் அங்கே அந்த ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசமான அதாவது ரொம்ப அட்ராக்ஷன்
அது பெண்களையுமே ஈர்த்ததாக தேஜஸ். இன்றைக்கான தேஜஸ் மாதாஜி. அந்த அந்த பிரகாசம் வந்து அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த அழகான அந்த பிரகாசம் எல்லாமே ஸ்பிரிச்சுவல். நம்ம ஹிருதயத்துல வந்து எவ்வளவு நம்ம வந்து ஆன்மீகமாக நிலைப்பட்டிருக்கிறோமோ அது முழுவதுமே நம்ம உடல்ல வந்து பிரதிபலிக்கும் 100%. சோ அந்த பிரகாசம் என்பது அங்கே வெளிப்படுத்தப்படுகிறது இல்லையா? அது போலதான் இது பௌதீக எந்திரமாக இருந்தாலும் இவை முழுவதுமே ஆன்மீகமான நிலைக்கு வந்து சென்று விடுகிறது. அதுதான் இந்த இடத்துல வந்து வேறுபாடு இல்லை. எதற்காக நான் அதை வந்து உங்களுக்கு வந்து எடுத்துரைக்கிறேன்னா, சோ பகவானுக்கும் அவர் முழுவதுமே வந்து அதாவது ஸ்பிரிச்சுவல் இல்லையா, முழுவதுமே ஆன்மீக தன்மையை கொண்டவர். ஆனா இந்த இக உலகம் வந்து பௌதிக ஆற்றலால் வந்து ஆனது இல்லையா, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, பகிரங்க சக்தியால் ஆனது. ஆனால் எப்பொழுது அது இறைவனோட சம்பந்தப்படுகிறதோ அவையும் வந்து இறைவனுக்கும் அவருக்கும் எந்த வித்தியாசம் இல்லாத ஒரு நிலை. அதாவது அதை வந்து பார்ப்பதற்கு நமக்கும் அத்தகைய கண்கள் இருக்க வேண்டும், உணர்வதற்கு அத்தகைய மனபாவம் இருக்க வேண்டும். எதுவரைக்கும் நமக்கு அந்த மனபாவமும் கண்களும் இல்லையோ, இந்த புலன்களும் வந்து தூய்மை அடையவில்லையோ, அவை அனைத்துமே நமக்கு வந்து பௌதீகமாகத்தான் காட்சி. புரிஞ்சுதுங்களா? அதாவது இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பௌதிக பண்புகளால் ஆனதுதான் இவை அனைத்துமே, மாற்றத்திற்கு உட்பட்டதுதான் இது அனைத்துமே, நித்தியமற்றதுதான் இவை அனைத்துமே அப்படிங்கிற 24 பண்புகள் நமக்கு தெரிந்திருந்தாலும் பகவானிலிருந்து அவை வேறுபட்டது இல்லை என்பதை எவ்வாறு நாம வந்து அதாவது உணர முடியும் என்றால், நாம அந்த தெய்வீகமான நிலையை வந்து அடையும் பொழுதுதான் அதை உணர முடியும். அது வரைக்குமே அது நமக்கு வெறும் பௌதீகம் தான். சோ இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாமே நமக்கு பௌதீகமாக தென்பட்டாலும் எவ்வாறு அதை உபயோகப்படுத்துகிறோம் என்பது மிக மிக கையாள்கிறோம் என்பது மிக முக்கியம். அவை அனைத்துமே வந்து இறைவனுடைய படைப்பு அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம். இது மேன்மையானது, இது கீழானது என்பதை எல்லாம் அந்த வேறுபடுத்தி பார்க்காத அந்த அத்தகைய குறம் இல்லையா? சோ நோ டிஸ்கிரிமினேஷன் இல்லையா? அதாவது ஒருத்தரை பத்தி போய் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்டலா பாக்குறது இதெல்லாமே வந்து விட்டுருக்கணும். ஸோ இட் இஸ் நாட் ரிக்வயர்ட் அட் ஆல். இங்க அனைத்துமே வந்து எவ்வாறு நிகழ வேண்டுமோ அவ்வாறே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பகவான் 2nd சாப்டர் பகவத்கீதையில சொல்லுவார். நேற்று அதாவது எது நடந்ததோ, நம்ம இந்த கருத்தை நம்ம நிறைய இடங்களை படிக்கிறோம் இல்லையா, ஜென்ரிக்கா. அதாவது நேற்றையும் இருந்த நான் நீயும் இருந்த, இன்றைக்கு நீயும் நானும் இருக்கும், நாளைக்கு கூட நாம் இல்லாம இருக்க போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தோட வந்து ஒரு ஸ்லோகமும் உண்டு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்லோகம் நமக்கு எதை சொல்லுகின்றது என்றால், நாம் எந்த கண்ணோட்டத்தோடு நாம பார்க்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம். பகவான் தெய்வீகமானவர், அதனால அனைத்தையுமே தெய்வீக கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். அதனால்தான் அவருக்கு நேற்று நடந்தது, இன்றைக்கு நடக்கிறது, நாளைக்கு என்ன நடக்க போகிறது எல்லாமே அவரால் புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் நாம் அப்படி கிடையாது. நாம் அனைத்துமே பௌதிகத்தோட நோக்கக்கூடியவர், அத்தகைய பக்குவமற்ற புலன்களை கொண்டவர்கள் இல்லையா, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், தவறுகள் இழைப்பவர்கள். அதனால்தான் முன்னாடி அர்ஜுனர் வந்து பகவானோட இருந்திருந்தாலும் அப்ப இருந்ததெல்லாம் அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை. ஏன்னா இவை அனைத்தும் பௌதீக கண்ணோட்டத்தோட நோக்கப்படுவதால். எப்ப நாம தெய்வீக கண்ணோட்டத்தோட நோக்கின்றோமோ இந்த பௌதீக உலகம் கூட அது தெய்வீகமாகத்தான் காட்சியளிக்கும். அதுதான் ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து அந்த பக்தி பாதையில வந்து நிலைப்படும் பொழுது அவர்களால் அனைத்தையுமே ஒன்று போல ஏற்கக்கூடிய அந்த பக்குவம் அவர்களுக்கு இருக்கும். அனைத்திலுமே இறைவனை காணக்கூடிய அத்தகைய பக்குவத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். ஒருவர் அடைய வேண்டிய நிலையும் அதுதான் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அவ்வாறு அடையக்கூடியவர் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவர் திரும்பி வருவதில்லை. சோ இப்ப நமக்கு நாமே அனலைஸ் பண்ணிக்கலாம் நாம் எந்த லெவல்ல இருக்கோம் அப்படிங்கிறது. சோ ஆனால் அதே நேரத்தில் இயலுலக வெளிப்பாடு பகவானிடம் வேறுபட்டது. இங்கு ஸ்வராட் என்னும் சொல்லுக்கு சுதந்திரமான என்ற பொருள். பகவான் சுதந்திரமானவர். அதாவது இந்த பௌதீக அதாவது 7th சாப்டர் இல்லையா, நம்ம பூமி, அப்ப அனலோ, வாயு எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். இந்த 8 விதமான ஜெகசக்திகள் வந்து பகவானிலிருந்து பிரிந்து வந்தது என்பதை நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அந்த 3 பண்புகளால் ஆன பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டதால இவை அனைத்துமே வந்து அவர் தெய்வீக கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க முடிகிறது. அந்த அவ்வாறே அவர் வந்து செயல்படுத்தவும் முடிகிறது. ஆனால் நாம இந்த 3 குணங்களால வந்து ஆளப்படுவதால் நமக்கு அந்த தெய்வீகமான நிலை கிடையாது. எப்ப நாம நம்முடைய சாதனை இல்லையா, நாம பண்ணக்கூடிய சாதன பக்தியில வந்து பக்குவம் அடைந்து, அதாவது ராகானுகா பக்தி, அதுக்கப்புறம் பாவ பக்தி, பிரேம பக்தி என்ற நிலைக்கு நாம் செல்கின்றோமோ அப்போ நாம வந்து எதிலுமே வந்து வேறுபாடு காண முடியாத ஒரு பக்குவத்தை அடைவோம். சோ இறைவன் இந்த 3 குணங்களிலிருந்து சுதந்திரமானவன்.
அவருக்கும் இந்த 3 குணங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸ்வராத் என்ற வார்த்தை நாம முதல் ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வருது இல்லையா, ஜென்மாதசேயத்தோ. அதனால ஸ்வராத் அபிக்னா ஸ்வராத் இல்லையா, ஸ்வராட் என்றது அவர் சுதந்திரமானவர். ஏன்னா அவருடைய நிலை அவ்வாறு முழுவதுமே தெய்வீகமான நிலையை கொண்டவர். அவருடைய உடலும் பரமாத்மா நிலையும் தெய்வீகமானது. அதனால்தான் அவர் சுதந்திரமானவர். நாம கூட அந்த நிலைக்கு அடையறதுக்காக முயற்சி செய்யணும். அவ்வளவு குவாலிட்டிஸ் நமக்கு வரலன்னாலும் அட்லீஸ்ட் இந்த 75% நாம் அடையறதுக்கு முயற்சி செய்யும் பொழுது இறைவனை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் ஜீவன்களை பற்றியும் எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதை அடையத்தான் நாம முயற்சி பண்ணணும். ஓகே, இங்க லாஜிக்கலா நாம அனைத்துமே பிசிக்கலா பார்த்து நம்ம செயல்பட முடியாது. பிசிக்கலா நம்ம பார்த்தோம்னா கண்ணால டைரக்டா பார்க்கும்பொழுது அது எல்லாமே பௌதீகமா தான் தெரியும். ஆனா அகக்கண்களை திறந்து நாம பார்க்கும் பொழுது அவை அனைத்திலும் இருக்கக்கூடிய தெய்வாம்சத்தை நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஏன்னா ஒவ்வொன்றுமே இந்த 3 பண்புகள், தெய்வாம்சத்தினுடைய 3 பண்புகள், அதாவது சாந்தினி, ஹலாதினி, சம்பித், இதெல்லாம் அதாவது உணர்வு என்பது நமக்கு தெய்வீகமானது இல்லையா. அடுத்து சச்சி, அதாவது ஆனந்தம் என்பதும் ஹலாதினி இல்லையா. அதே மாதிரி ஆற்றல், அதாவது ஞானம், இந்த 3மே தெய்வீகமான பண்புகளை கொண்டது. இதனால் ஆனதுதான் இந்த ஜீவன் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா ஜீவனுடைய உண்மையான நிலையை நாம உணர்ந்தறிவதற்கு நாம முயற்சி செய்யறது கிடையாது. ஏன்னா நாம எப்பொழுதுமே இங்க இருக்கக்கூடிய செயல்களுக்கு ஈர்க்கப்பட்டு சதா சர்வ காலமும் பௌதிகத்துல நாம ஈடுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். எது வரைக்கும் பௌதிகத்துல இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம இந்த நிலை உணர்றதுக்கான பக்குவம் நமக்கு கிடையாது. இந்த இரு சுதந்திரங்களும் ஒப்புமைப்படுத்த முடியாதவை இல்லையா. அதாவது ஒண்ணு, அவர் எல்லாவற்றையுமே பௌதிகமாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் அதை அனைத்தையுமே ஆன்மீகமாக நோக்கக்கூடிய பண்பு இது ஒன்று. இரண்டாவது, இந்த பௌதிகமா இருக்கிறது அவர் சுதந்திரமாக இருக்கு. இது 2 நிலைகளை நாம வேறுபடுத்தி பார்க்க முடியும். உயிரினம் நுட்பமான சுதந்திரத்தை உடையது இல்லையா. நமக்கு சூக்ஷ்மமான ஒரு சுதந்திரம் நம்ம மனசுக்கு தான் கொடுத்திருக்கிறது இல்லையா. அந்த சுதந்திரத்தை கொண்டுதான் நம்ம தவறுகள் இழைக்கிறோம். பகவான் முழுவதும் சுதந்திரமானவர். தனிப்பட்ட ஆத்மாவுக்கு 5 மூலப்பொருட்கள் மற்ற புலங்களால் ஆகிய பருவுடல் இருப்பது போல சுதந்திரமான பகவானுக்கு அண்டமாகிய மிக பெரிய உடல் உள்ளது. நமக்கு இந்த உடல், பகவானுக்கு இந்த அண்டமே ஒரு உடல். தனிப்பட்ட உடல் தற்காலிகமானது. அது போல பகவானின் நம்முடைய உடல் தற்காலிகமானது. பகவானின் உடலாக கருதப்படும் இந்த முழு அண்டமும் கூட தற்காலிகமானது. ஏன்னா சில காலம் அது இருந்து பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கிவிடும். இங்க விஸ்வரூபத்தை பற்றி தான் சொல்றாங்க. தனிப்பட்ட மற்றும் உலகளவில் உடல்கள் இரண்டும் மகத்தத்துவத்தின் விளை பொருட்கள் ஆகும் இல்லையா. அதாவது அது எல்லாருடைய அவுட்கம் எங்க இருந்து வந்தது, மகத்தத்துவத்துல இருந்து தான் வந்ததே. இவற்றின் வேறுபாடுகளை அறிவு ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம இன்டெலிஜென்ஸ் உபயோகம் பண்ணி தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொருவருடைய உடல் ஆன்மீக பொறியிலிருந்து வளர்ச்சி அடைந்துள்ளது என்று அனைவரும் அறிவர். அது போல உலகளாவிய உடல் பரமாத்மாவாகிய மேலான பொறியிலிருந்து வளர்ச்சி அடைந்துள்ளது. சோ பரமாத்மாவிலிருந்து இந்த அண்டங்கள் தோன்றின. நம்முடைய உடல் அதாவது எங்க இருந்து வருது ஆக்சுவலி, அதாவது இந்த மகத்தத்துவத்துல இருக்கக்கூடிய பண்புகளால நமக்கு ஏற்படுகிறது. இதெல்லாம் நாம இன்டெலிஜென்ஸ்லயே புத்தியை கொண்டு புரிந்து கொள்ள நம்ம முயற்சி பண்ணணும். தனிப்பட்ட உடல் தனிப்பட்ட ஆன்மாவில இருந்து வளர்வது போல இல்லையா. அந்த ஆன்மா இத்தினூண்டுதான், 10,000ல் ஒரு பகுதி தலைமுனுடைய நுனி. அத்தினூண்டே இந்த உடலை சின்ன குழந்தையில இருந்து வயோதிகம் வரைக்குமே நம்ம பார்க்கிறோம். வேறுபட்ட நிலைகளை பார்க்கின்றோம். தனிப்பட்ட ஆத்மாவுக்கு உணர்வு நிலை இருப்பது பரமாத்மாவுக்கும் உணர்வுண்டு. சோ அதாவது நித்தியோனாம் சேத்தனானாம், இதையும் நம்ம படிச்சிருக்கோம். சோ ஆத்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவர். அதனால இங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களை அனைத்துமே நித்தியமானது இல்லையா. பகவானும் உணர்வோடு இருப்பவர். ஹீஸ் ஆல்சோ இன் கான்சியஸ்னஸ். நாமளும் இந்த ஜீவன்கள் அனைத்துமே உணர்வு நிலை கொண்டதுதான் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட ஆத்மாவின் உணர்நிலை எல்லையுடைய, நமக்கு பவுண்டரி இல்லையா. நமது அணு ஆத்மா, பகவானது விபு ஆத்மா, அளவிட முடியாது. பரமாத்மாவின் உணர்வு நிலைக்கு எல்லை எது என்பது உணர்நிலைக்கு எல்லை இது என்று பகவத்கீதையில் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. சேத்னம் சாப்பி மாம் வித்தி. தனிப்பட்ட ஆத்மா தனிப்பட்ட உடல் இருப்பது போல பரமாத்மா பணி செய்யப்படும் எல்லா இடங்களிலுமே இருக்கார்.
அனைத்து உடல்களிலுமே அவர் தான் இருக்கிறது இல்லையா. இருவரும் உணர்வு உடையவர்கள் தான். நம்ம 2 பேருக்குமே கான்சியஸ்னஸ் உண்டு, அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும். வேறுபாடு என்னவென்றால் தனிப்பட்ட ஆத்மா வந்து தனிப்பட்ட உடலை மட்டுமே நமக்கு இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் மட்டும் தான் நமக்கு தெரியும். எதிர்த்துல இன்னொருத்தர் இருக்காருன்னா அவரை பத்தி நம்மளால முழுமையா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பகவான் அப்படி கிடையாது. அனைத்து உடல்களை பற்றியுமே அவருக்கு எல்லாமே தெரியும் இல்லையா. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்காரு இல்லையா எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே. ஆனால் அவருக்கு எல்லாமே தெரியும். ஏதத் வை ஸ்ரத்தயா பக்தா யோகாபயாசேன நிதஸ்ய சமாஹிதீதாத்மானிஹ சங்கோ விரக்தயா பரிவஷ்யதி. ஏதத் இந்த வை நிச்சயமாக, ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன், பக்தையா பக்தி தொண்டால், யோக அபியாசேன யோக பயிற்சியால், நிச்சய நித்யசக எப்போதும், சமாஹித ஆத்மா அவருடைய மனம் பதிந்து இருக்கும், நிஷங்க ஜட தொடர்பிலிருந்து விலகி, விரக்தையா பற்றின்மையால், பரிசஷ்யதி புரிந்து கொள்கிறார். சோ தன்னம்பிக்கையுடன், தளராத உணர்வுடன், முழு பற்றின்மையுடன் ஏற்கனவே பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, அதாவது இந்த குவாலிட்டிஸோட நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை முழுசாக, அதே மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலுமே மனதை ரொம்ப யுக்த வைராகியத்தோட நிலைப்படுத்தி கொள்ளுதல், மேலும் எந்த பலன்கள் மீதும் பற்றின்றி இல்லையா. இப்படி அவர்களுடைய ஒருத்தருடைய மனசு பக்குவம் அடைந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவருக்கு, பரமனை பற்றி நினைவில் எப்பொழுதும் ஆழ்ந்திருப்பவர்களுக்கு இது ஒண்ணு. அடுத்து எப்பொழுதுமே இறைவனை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு முழுமையான அறிவினை பெற முடியும். அதாவது நம்மளால அந்த இன்டெலிஜென்ஸை அடைய முடியும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவர் உலக தொடர்புல இருந்து விலகி இருக்கிறார். அவர்கள் ஆற்றக்கூடிய காரியங்கள்ல பௌதீகம் இருக்காது, பௌதீக லாபம் என்பது இருக்காது. நாத்திகவாதம் சார்ந்த அறிவாகிய யோக பயிற்சியாளர் இந்த முழுமையான அறிவை புரிந்து கொள்ள கண்டிப்பா முடியாது. அந்த துஷ்கிருத்தினோஸ்னால இதை கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியாது. முழுமையாக கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செயல்முறை சார்ந்த வெளிப்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மட்டுமே முழு சமாதி நிலையை ஆழ்ந்திருக்க முடியும் இல்லையா. அதாவது நாம் எல்லாமே டிட்டாச்மெண்டோட போனா மட்டும்தான் நம்மளால சமாதியில நிலை பெற முடியும், இல்லைன்னா முடியாது. மேலும் முழு இயல் உலக வெளிப்பாடு மற்றும் அதன் காரணத்தின் உண்மையை அவர்களால பார்க்க முடியும். எதற்காக இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது என்ற அந்த காரணங்களை அனைத்துமே அவர்கள் நன்றாக அறிவார்கள், புரிந்து கொள்ளவும் முடியும். முழு நம்பிக்கையுடன் பக்தி தொண்டை வளர்க்காத ஒருவரால், அதாவது நமக்கு அந்த நம்பிக்கையற்ற நிலையில் செய்யக்கூடிய அந்த பக்தி ஒருவரால் புரிந்து கொள்வது இயலாது. இதை பற்றி தெரிந்து கொள்ள அவங்களால முடியாது என்று இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டது. சமாஹிதாத்மா மற்றும் சமாதி ஆகிய சொற்கள் ஒரே பொருளை தருபவை அப்படின்னா மேல அந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்கக்கூடிய சமாஹிதாத்மா அப்படின்னாலும் ஒண்ணுதான், அடுத்து சமாதி அதாவது என்றாலும் ஒரே பொருள். அதாவது அந்த நிலையில பக்தியில மனசை கூர்மையாக முழுமையாக இறைவனிடத்துல தங்களை சமர்ப்பித்துக் கொள்ளுதல். நெக்ஸ்ட் 31. ஹரிதம் குர்வி ஞானம் தத் பிரம்ம தர்சனம் யோ நானுபுத்யதே தத்வம் பிரகிருதே புருஷஸ்ய ச. இது இவ்வாறு ஏதத் இந்த கதிதம் வர்ணிக்கப்பட்டு, குர்வி மதிப்பிற்குரிய அன்னையே, ஞானம் அறிவு, தத் அந்த, பிரம்ம பரமசத்தியம், தர்சனம் வெளிப்படுத்துதல், ஏன அதாவது எதனால், அனுபுத்தியதே புரிந்து கொள்ளப்படுகிறது, தத்துவம் உண்மை, பிரகிருதே பொருளின், புருஷஸ்ய ஆத்மாவின், தா மற்றும் என் அன்பு அன்னை, அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அன்னையே. இங்க கபில தேவர் தன்னுடைய அன்னையான தேவகூதியிடம் சொல்கிறார், நான் முன்பே பரமசத்தியத்தை புரிந்து கொள்வதன் வழிமுறையினை வர்ணிக்கிறேன் இல்லையா. அதாவது அவர் சொல்றார், அதன் மூலம் ஒருவர் முன்னாடி சொல்லியிருக்கார், அதன் மூலம் ஒருத்தர் புரிஞ்சின்னாக்கா பொருள், ஆன்மா ஆகியவற்றின் தொடர்பு ஆகியவை உறுதியான உண்மையை புரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த ஜீவாத்மா பரமாத்மா இல்லையா இந்த உடலோடு இருக்கும்போது எவ்வாறு சம்பந்தப்படுகிறது என்பது எல்லாமே சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஞான யோகஸ்த மந்திஷ்டோ நைர்குண்யோ பக்தி லக்ஷணஹ வயோராப்யக்த
ஏக ஏவார்த்தோ பகவச்ச தசலக்ஷணः हरे कृष्ण माताजी। தலக்ஷணः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ज्ञान योगस्य मन्दिष्टो नैर्गुण्यो भक्ति लक्षणः द्वयोरप्येक एवार्तो भगवच्च தலசன்னः. ஞான யோக தத்துவ ஆராய்ச்சி ச மற்றும் மன்னிஷ்ட என்னை நோக்கி வழிகாட்டப்பட்டு நைர்குண்ய இயற்கையின் குணங்களிலிருந்து விடுபட்டு பக்தி பக்தி தொண்டு லட்சண பெயரிடப்பட்டு துவயோ இரண்டின் அபி மேலும் ஏக ஒன்று ஏவ நிச்சயமாக அர்த்த நோக்கம் பகவத் பரமபுருஷ பகவான் சப்த சொல்லால் லட்சண குறித்து காட்டப்பட்டது. மொழிபெயர்ப்பு. தத்துவ ஆராய்ச்சி பரமபுருஷனை பகவானை புரிந்து கொள்வதில் நிறைவு பெறுகிறது. இந்த புரிந்து கொள்ளும் நிலை அடைந்த பிறகு ஒருவர் இயற்கையின் குணங்களிலிருந்து விடுதலை அடையும் பொழுது அவர் பக்தி தொண்டின் உயர்நிலை அடைகிறார். நேரடியாக பக்தி தொண்டின் மூலமாக அல்லது தத்துவ ஆராய்ச்சியின் மூலம் பரமபுருஷ பகவானை ஒருவர் கண்டுபிடித்து சேர்த்திட வேண்டும். பொருளுரை. தத்துவ ஆராய்ச்சி செய்து பல பல பிரிவுகளுக்கு பின்னர் அறிவுள்ள மனிதர் இறுதியாக வாசுதேவர் பரமபுருஷ பகவானே எல்லாம் என்று அறியும் நிலைக்கு வருகிறார். அதனால் அவர் அவரிடம் சரணடைகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. தத்துவ ஆராய்ச்சியில் அம்மாதிரி தீவிரமான அறிஞர்கள் அபூர்வமானவர்கள், ஏனெனில் அவர்கள் மிகவும் சிறந்த ஆத்மாக்கள். தத்துவ ஆராய்ச்சியால் ஒருவர் பரமபுருஷரை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வர முடியவில்லை என்றால் பின்னர் அவர் கடும் உழைப்பு நிறைவு பெறவில்லை என்பது பொருள். அவர் பக்தி துண்டில் பரமபுருஷரை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வரும் வரை அவர் இறைப்பணி தொடரப்பட வேண்டும். பரமபுருஷ பகவானுடன் நேரடி தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு பகவத்கீதையில் தரப்பட்டுள்ளது. அதில் தத்துவ சிந்தனைகள், அனுபூதி யோக முறை ஆகியவற்றை மேற்கொள்பவர்கள் அதிக தொல்லை அடைவர் என்று கூறப்பட்டுள்ளது. அதிக துன்பம் அனுபவித்துள்ள பல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு யோகி அல்லது அறிவுள்ள தத்துவவாதி அவரிடம் வரலாம். ஆனால் அவரது வழி மிகவும் துன்பங்கள் நிறைந்தது. ஆனால் பக்தி தொண்டின் பாதை எல்லோருக்கும் எளிமையானது. ஒருவர் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதன் மூலம் அறிவுள்ள தத்துவ ஊக்கத்தின் முடிவை அடைய முடியும். ஒருவர் தன் மன ஊகத்தால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்தால் அன்றி அவரது எல்லா ஆராய்ச்சி வேலையும் வெறும் அன்பின் வேலையாகும் என்று கூறப்படுகிறது. அறிவுள்ள தத்துவவாதி இறுதியாக சேரும் இடம் அருவ பிரம்மனின் கலப்பதாகும். ஆனால் பிரம்மன் என்பது பரமபுருஷன் ஒளியாகும். பிரம்மனோகி பரிஷ்டாகாம் அமிர்தஸ்ய என்று பகவான் பகவத்கீதையில் 14:27 கூறுகிறார். அருவ பிரம்மனுக்கு நான் அடிப்படை ஆவேன், அது அழிக்கப்பட முடியாதது, மேலான பேரின்பம். பகவான் பிரம்ம இன்பத்தையும் சேர்த்து எல்லா இன்பத்தின் சேமிப்பிடமாவார். அதனால் பரமபுருஷ பகவானிடம் பின்வாங்காத நம்பிக்கை உடையவர் ஏற்கனவே அருவ பிரம்மன் மற்றும் பரமாத்மானை உணர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ரிஷபதேவரை எடுத்துக்கலாம். ரிஷபதேவர் மன்னர். அவர் அதை பத்தினாக்கா நாபி மற்றும் மேருதேவி அவருடைய பிள்ளையாக பகவான் அவதரித்தார் என்பதை நம்ம அட்லீஸ்ட் நான் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். பின்னாடி நம்ம கண்டிப்பா படிப்போம். இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்காக தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நாம எல்லாத்துக்குமே ஒரு கோட்டா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பக்தியில நாம எப்ப முழுமை அடைகிறோமோ அதுக்கப்புறம் வர்ணாசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்காக ஹிப்பீஸுக்கும் இந்த மாதிரி தத்துவ அடைஞ்ச நிலைக்கும் வித்தியாசம் என்பது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹிப்பீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம பௌதீகவாதியா இருக்கிறவங்க எல்லாருமே பௌதீக நோக்கத்தினுடைய லாப நஷ்டங்களை முதன்மை ஸ்தானமாக கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பக்தியை கூட பண்ணுவாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா பக்திக்கு முதன்மை ஸ்தானம் வழங்கி இருக்கிறவங்க மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா செயல்களையுமே அவங்களால பக்குவமாக செயல்படுத்த முடியும். இது செகண்ட் ஃபேஸ் இல்லையா? ஒருவர் அப்படி பக்தியை மேன்மையாக எடுத்து செல்லும் பொழுது, அதிலேயே அவர்கள் பயிற்சி முழுமை அடையும் பொழுது இந்த உலக இதுல இருந்து கட்டுல இருந்து அவர் விடுதலை பெறுகிறார். தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். அதன் பிறகு அவர் இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் எதுவுமே கிடையாது, துக்கங்களும் எதுவுமே கிடையாது.
அது அவங்களுக்கு உடல் அளவுல வந்து எந்த பாதிப்பு கொடுத்தாலும் அதை பற்றி அவர் வந்து பொருட்படுத்தவே மாட்டார் இல்லையா. இதையும் நம்ம படிக்கிறோம். சோ இங்க ரிஷபதேவர் வந்து இஸ் எபவ் ஆல் த 3 modes, அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு சென்று விட்டார். அதனாலதான் இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது, அருவ பிரம்மன் பக்தி தொண்டின் பாதை எல்லாருக்குமே எளிமையானதான். ஒருவர் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதன் மூலம் அறிவுள்ள தத்துவ உகத்தின் முடிவை அடைய முடியும். ஒருவன் தன் மன உகத்தால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளும் நிலை வந்தால் அன்றி அவரது எல்லா ஆராய்ச்சி வேலையும் வெறும் அன்பின் செயல் வேலையாகும் என்று குறிப்பிடுகிறது. அறிவுள்ள தத்துவவாதி இறுதியாக சேருமிடும் அருவ பிரம்மனில் கலப்பதாகும். ஆனால் பிரம்மன் என்பது பரமபுருஷனுடைய பகவானுடைய ஒளியாகும். பிரம்மனோஹி பிரதிஷ்டாகாம் அமிர்தஷ்யாவஷ்ய என்று பகவான் பகவத்கீதையில் வந்து 14.27 சொல்றார். அருவ பிரம்மனுக்கு நான் அடிப்படை இல்லையா. நானே லாஸ்ட் ஸ்லோகம் வந்து உங்களுக்கு அதுதான் சொல்லும். இது அழிக்கப்பட முடியாதது, மேலான பேரின்பம். சோ அந்த பேரானந்த நிலையில ஒருத்தர் வந்து போயிட்ட பிறகு இங்க இருக்கக்கூடிய மீண்டும் அவங்க செய்ய வேண்டிய ஆஸ்டாரிட்டிஸ் எதுவுமே இருக்காது. அவங்க அனைத்தையுமே கடந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து வர்ணாசிரமத்தை வந்து பரிபாலிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்வேஸ் இன் 24 மணி நேரமே டிரான்ஸ்ஜெண்டரலா இருப்பாங்க. அவங்களுடைய உடல் ஆன்மா எல்லாமே வந்து ஒன்று போல தெய்வீகமான நிலைக்கு செல்வார்கள். அதுதான் ரிஷபதேவரை பற்றி சொல்லப்படுகிறது. அவர் அவதூதராக உடல் மீது எந்த ஒரு ஒட்டு துணியும் இல்லாம வந்து அணையும் பொழுது இல்லையா, அவரை வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம் இப்படிலாம் நினைச்சு நிறைய பேர் கல்லு எல்லாம் எரிஞ்சாங்க இல்லையா. அவரிடத்துல அவர் மேல வந்து எல்லாத்தையுமே குப்பை மாதிரி வாரி கொட்டுறது, அந்த மாதிரி ஒரு நிலை. அதாவது நம்ம வந்து அதாவது அவருடைய ஏதாவது ஒண்ணு போடணும், அவமானப்படுத்தணும்னா அவரை வந்து அந்த மாதிரி அவமானம் எல்லாம் படுத்திருக்காங்க. ஆனாலுமே அவர் அதையெல்லாம் பெருசா பொருட்படுத்தலன்றது நேத்தைய ஸ்லோகம் என்றது. இன்னைக்கு ஆன ஸ்லோகம் என்னன்னா, அவரே வந்து அவருடைய தெய்வீகமான திருவுடலை பற்றி ரொம்ப அழகாக விமர்சிக்கிறார்கள். சோ அதாவது நல்ல நீண்ட கைகள், நீண்ட கால்கள், புஜங்கள், இது எல்லாமே ரொம்ப அழகா அந்த பிரகாசமாக இருக்கும் பொழுது இல்லையா, அது சச்சிதானந்த நிலையில இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த உடலினுடைய இது கூட பிரகாசமான நிலை, தேஜஸா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு சென்றுவிடும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க வந்து அவர்கள் தங்கள் எப்பொழுதுமே வந்து இறைவன் தாள்ல வந்து பணிந்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது அவர்கள் செயல்பாடுகள் அனைத்துமே பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம நோக்கவே கூடாது. ரிஷபதேவர் அங்கதான் இன்னும் நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய மல மூத்திரத்திலே அவர் வந்து புரண்டு விடுகிறார் ஆக்சுவலி. சோ அதுக்கான ஸ்லோகம் நாளைக்கு வரும் ஆக்சுவலி. சோ அப்படி வரும் பொழுது நம்ம அதாவது ஸ்டூல் யூரின் எல்லாமே நாம பாஸ் பண்ணும் பொழுது என்ன பௌதிக கண்ணோட்டம் நம்முடைய இதுல இருந்து நம்ம ஒரு கருத்து என்னன்னா, நாம எந்த பாவனையோட உணவு உட்கொள்கின்றோமோ அந்த பாவத்தினுடைய வெளிப்பாடுதான் நாம வெளியேற்றக்கூடிய அந்த இதுலயும் வந்து இருக்கும் என்பது தெரிய வருகிறது. அப்ப நம்முடைய பாவத்தை நாம கண்டிப்பா மாற்றி அமைத்து கொள்ளணும். அவருடைய மல மூத்திரம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது சந்தனமான ஒரு நிலையில அந்த வாசனை கொண்டிருந்ததாம். அவர் அதிலேயே புரண்டிருந்ததால யாருமே கிட்ட வரக்கூடாதுன்றதுக்காக அவர் அப்படி புரண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவையிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் வந்து துர்மணம் இல்லை என்பதையும் வந்து எடுத்துரைக்கிறது. அப்படின்னா அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த தேஜஸை வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது ரிஷபதேவர். இது ரிஷபதேவருக்கு மாத்திரம் கிடையாது. ஒரு உயிர் வாழி உன்னதமான நிலை, தெய்வீகமான நிலை அடையும் பொழுது அவரிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு இதுவுமே வந்து பௌதீகத்திலிருந்து நாம நோக்கவே கூடாது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த பதத்திலையும் மீண்டும் வந்து வலியுறுத்தப்படுகிறது. சோ முழுமையடையாத யோகிகள் வந்து கண்டிப்பா முழுமை பெறணும். அப்பதான் அந்த தெய்வீகமான நிலையை வந்து உணர முடியும். எது வரைக்கும் இல்லையோ அது வரைக்கும் நாம திரும்பி வர வேண்டியதுதான். ஞான யோகஸ்த மந்திஷ்டோ நைர்குண்யோ பக்தி லக்ஷண துவயோரப்யேக ஏவார்த்தோ பகவச் தலக்ஷண ஞான யோக தத்துவ ஆராய்ச்சி சா மற்றும் மன்னிஷ்ட என்னை நோக்கி வழிகாட்டப்பட்டு நைர்குண்ய இயற்கையின் குணங்களிலிருந்து விடுபட்டு, அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களிலிருந்து நாம வெளியே வந்துடுறது. அதுதான் ரொம்ப முக்கியம். நிர்குண நிலை. நாம அந்த நிலை செல்லும் பொழுது நாம நிர்குணம் இருக்க முடியாது. ஏன் மன்னர் அவருக்கு மட்டும் ரிஷபதேவருக்கு நிர்குணம்னா அவர் வந்து பகவானுடைய அவதாரம் என்பதால வந்து அவருக்கு நிர்குணம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா.
நாம சுத்த சத்துவ நிலையை அடைய முடியும். அதிகபட்சமாக ஜீவன் வந்து அடையக்கூடியது அதுதான். பக்தி தொண்டு லட்சண பெயரிட்டு துவயோ இரண்டின் அபி மேலும் ஏக ஒன்று ஏவ நிச்சயமாக அர்த்த நோக்கம் பகவத் பரமபுருஷ பகவான் சப்த சொல்லால் லட்சண குறித்து காட்டப்பட்டது. தத்துவ ஆராய்ச்சி பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளுதலில் நிறைவு பெறுகிறது இல்லையா? அது புரிந்து கொள்ளும் நிலை அடைந்த பிறகு ஒருவர் இயற்கையின் குணங்களிலிருந்து விடுதலை அடைய முடியும். ஒருத்தர் வந்து தான் யார் என்பதை வந்து உணரக்கூடிய நிலையில அலசி ஆராயும் பொழுது தன்னுடைய செயல்கள் எல்லாம் எவ்வாறு பக்குவமாக செயல்படுத்தணுன்றது எல்லாத்தையுமே அன்றாட வாழ்க்கையில் ஒருவர் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது இறைவனை பற்றி புரிந்து கொள்ள இல்லையா, அந்த இயற்கையினுடைய குணங்கள்ல இருந்து அவர்கள் வந்து மோட்சத்தை பெறுகிறார்கள். இந்த இதுல இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு செல்கிறார்கள். அந்த நிலைக்கு போகும்பொழுது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சம்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா? ஒருவர் அந்த இணைப்பை ஏற்படுத்தாம இந்த நிலைக்கு வர முடியாது. அவர் பக்தி தொண்டின் ஒரே நிலையை அடைகிறார். நேரடியாக பக்தி தொண்டின் மூலம் அல்லது தத்துவ ஆராய்ச்சிகள் மூலம் பரமபுருஷ பகவானை ஒருவர் கண்டுபிடித்து சேர்ந்திட வேண்டும். இதுதான் நாம செய்ய வேண்டிய முயற்சிகள். தத்துவ ஆராய்ச்சி செய்து பல பிறவிகளுக்கு பின்னர் அறிவுள்ள மனிதர் இறுதியாக வாசுதேவர் பரமபுருஷ பகவானே எல்லாம் என்று அறியும் நிலைக்கு வந்து வருகிறார். அனைத்தும் அவரே என்று உணரக்கூடிய அத்தகைய பக்குவத்திற்கு வருகிறார். அதனால் அவரிடம் சரணடைகிறார். அத்தகைய மனிதர் வந்து இறைவனிடம் வந்து சரணடைகிறார் என்று பகவத்கீதையிலும் வந்து சொல்லப்பட்டது. எவ்வாறு அர்ஜுனன் 18 அத்தியாயங்கள் வரைக்குமே பகவான் வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? சோ அப்ப இறுதியில வந்து பகவானை பாதங்களை வந்து தன்னையே அவன் வந்து சமர்ப்பித்துக் கொள்கின்றான் இல்லையா? அது போலதான் தத்துவ ஆராய்ச்சியில் அம்மாதிரி தீவிரமான அறிஞர்கள் அபூர்வமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் சிறந்த ஆத்மாக்கள். சோ அப்படி அதாவது நிலை கொண்டவர்கள், அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை கொண்டவர்கள் வந்து ரியலி அதாவது ஒரு மகாத்மாக்கள் சுதுர்லபா, அதெல்லாம் வெரி ரேர்லி அச்சீவ். தத்துவ ஆராய்ச்சியால் ஒருவர் பரமபுருஷனை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வர முடியவில்லை என்றால் பின்னர் அவர் கடும் உழைப்பு நிறைவேற பெறவில்லை என்பது பொருள். அவ்வளவு அவர் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டும் இறைவனை வந்து காணக்கூடிய தரிசனத்தை பெறக்கூடிய அத்தகைய நிலை அவருக்கு ஏற்பட்டால் இந்த மாதிரியான அதாவது மன சஞ்சலம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். அவர் பக்தி தொண்டில் பரமபுருஷரை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வரும் வரை அவரது இறைப்பறி தொடர வேண்டும். ஆனால்தான் இதுல இருந்து என்ன தெரியறதுனாக்கா, பகவான் த காட் ரியலைசேஷன், தான் யார் என்பதை உணர்ந்து தனக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து தெரிந்து கொள்ளும் வரை நாம வந்து பக்தி தொண்டை வந்து எடுத்துட்டு போகணும். அதன் பிறகு நாம அந்த நிலையிலேயே நாம நிலை பெற்று விடும் பொழுது அதற்கு மேற்பட்ட பக்தி தொண்டு இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. சோ பரமபுருஷ பகவான நேரில் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு பகவத்கீதையில் வந்து தரப்பட்டுள்ளது. இதில் தத்துவ சிந்தனை இல்லையா, அனுபூதி யோக முறை ஆகியவற்றை மேற்கொள்பவர்கள் அதிக தொல்லை அடைவர். அதாவது தியான பயிற்சிகள், ஞானத்தை அபிவிருத்தி செய்யறவங்க எல்லாமே பகவானை பற்றி புரிந்து கொள்ள நினைக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான சங்கடங்களை வந்து கொடுக்கும். அவங்களால அதுல வந்து முழுமையாக நிறைவேற்றப்பட முடியாது. மேலும் அதிக தொல்லை அடைவர் என்று கூறப்பட்டுள்ள அதிக துன்பம் அனுபவித்து பல ஆண்டுகள் பிறகு ஒரு யோகி அல்லது அறிவுள்ள தத்துவாதி அவரிடம் வரலாம். ஆனால் அவரது வழியும் துன்பங்கள், ஏன்னா பிரம்ம ஜோதியில் கலப்பதுதான் அவங்களுடைய இது. அதனால எப்ப வேணாலும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அவர்களால திரும்பி வர முடியும். ஆனால் பக்தி தொண்டின் பாதை எல்லோருக்கும் எளிமையானது இல்லையா, ரொம்ப சிம்பிள் தான். பரமபுருஷ ஒருவர் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதன் மூலம் அறிவுள்ள தத்துவ ஊக்கத்தின் முடிவை வந்து அடைய முடியும். சோ பக்தி செய்ய பக்தி தொண்டை நிறைவேற்ற அவருக்கான இன்டெலிஜென்ஸ் வந்து கண்டிப்பா அவங்களால அடைய முடியும். ஒருவர் தன் மன ஊகத்தால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்தால் அன்றி இல்லையா, அவரை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வர வரைக்குமே வந்து எதுவுமே வந்து மாற்றங்கள் இருக்காது. சிறு விஷயங்கள் நமக்கு தோன்றலாம், ஆனால் பெரிதாக எப்பொழுதுமே தோன்றாது. ஆனால் வந்தால் அன்றி ஒவ்வொரு ஜீவனுமே வாழ்க்கையில அந்த நிலைக்கு அடையப்பட வேண்டும். அப்பதான் பகவானிடத்துல போய் சேர முடியும். அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிற வரைக்கும் நாம திரும்பி வர வேண்டியதுதான். அவர் எல்லா ஆராய்ச்சி வேலையும் வெறும் வந்து இறுதியாக சேரும் இடம் அருவ பிரம்மனில் கலப்பதாகும். அதாவது அருவ பிரம்மன்ல அப்சல்யூட் ட்ரூத், அதுல வந்து அவர்கள் கலந்து விடுவார்கள். மேலும் அறிவுள்ள தத்துவவாதி இறுதியாக சேரும் அருவ பிரம்மன்கள். ஆனால் பிரம்மன
என பரமபுருஷனுடைய ஒளியாகும். அந்த பிரம்மன்னோ ஹி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்யாஷ் யவ்யஸ்யஷ என்று பகவான் பகவத்கீதையில 14.27 சொல்றார். அதனுடைய கருத்து என்னன்னா, அருவ பிரம்மத்திற்கு மூல காரணம் நான் தான் சொல்வார். என்னிலிருந்துதான் அதுவும் தோன்றியது என்று சொல்கிறார் இல்லையா. அதையும் அழிக்க முடியாது இல்லையா. சூரியனை நம்மளால அழிக்க முடியுமா? இவ்வளவு பிரகாசம் கொடுக்குறாருன்னு கண்டிப்பா முடியாது, டச் பண்ண முடியாது. சோ அப்படி இன்பத்தை சேர்த்து எல்லா இன்பத்தின் சேமிப்பிடமாவார். அதாவது ஆல் என்ஜாய்மெண்ட் எல்லாமே இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. ஆனால் நாம் அவர் தாள் பணியும் போது நமக்கு எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அவர் கண்டிப்பாக வாரி வழங்குகிறார். என்னால் பரமபுருஷ பகவானிடம் பின்வாங்காத நம்பிக்கை உடையவர் ஏற்கனவே அருவ பிரம்மத்தை மற்றும் பரமாத்மாவை பற்றி உணர்ந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. உணர்ந்தவர் அவர் என்று சொல்லப்படுகிறது. நெக்ஸ்ட் பதம் பிரேம மாதாஜி வாசிங்கோ. யதேந்திரியை பிரகத் பாரை அர்த்தோ பகு குணாஸ்ரயः ஏகோ நான்யேதே தத்வத் பகவான் சாஸ்வ பிரவர்தம்பிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதேந்திரியை பிரதக்வாரை அர்த்தோ பகு குணாஸ்ரயः ஏகோ நானேயதே தத்வத் பகவான் சாஸ்திர வர்த்தபிஹி. யதா போல இந்திரியை புலன்களால் பிருதக்வாரே பலவேறுபட்ட வழிகளில் அர்த்த ஒரு பொருள் பகுகுண பல குணங்கள் ஆசிரிய அளிக்கப்பட்டு ஏக ஒன்று நானா வேறுபட்ட ஈயத்தே மனதால் உணரப்படுகிறது. தத்வத் அது போல பகவான் பரமபுருஷ பகவான் சாஸ்திர வத்மபி வேறுபட்ட புனித நூல்களின் ஆணைக்கு ஏற்றபடி. மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பிரபுபாதாக்கு ஜெய். ஒரு தனிப்பொருள் அதன் வேறுபட்ட தன்மைகளால் வெவ்வேறு புலன்களால் ஒவ்வொரு விதமாக போற்றப்படுகிறது. அதுபோல பரமபுருஷ பகவான் ஒருவர், ஆனால் பலவித புனித நூல்களின் நெறிகளுக்கேற்றபடி அவர் வேறுபட்டு தோன்றுகிறார். பொருளுரை. ஞான யோகத்தின் பாதையை அல்லது பயிற்சிக்கு உட்பட்ட தத்துவ கற்பனையை பின்பற்றுவதால் ஒருவர் அருவ பிரம்மனை அடைகிறார். ஆயினும் கிருஷ்ண உணர்வு நிலையில் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் பரமபுருஷ பகவானிடம் தனக்குள்ள நம்பிக்கை மற்றும் பக்தியை மதிப்புள்ளதாக்குகிறார் என்று தோன்றுகிறது. ஆனால் பக்தி யோகம் ஞான யோகம் இரண்டும் சேரும் இடமாகிய பரமபுருஷ பகவானை அடைவதற்காக உள்ளன என்று இங்கு கூறப்படுகிறது. ஞான யோக முறையால் அதே பரமபுருஷ பகவான் அருவமாக தோன்றுகிறார். வேறுபட்ட புலன்களால் அறியப்படும் பொழுது அதே பொருள் வேறுபட்டு தோன்றுவது போல அதே பகவான் மனக்கற்பனையால் அருவமாக தோன்றுகிறார். ஒரு குன்று தொலைவிலிருந்து மேகமூட்டமாக தோன்றுகிறது. அது தெரியாதவர் குன்றுதான் மேகமாகும் என்று கற்பனை செய்யலாம். உண்மையில் அது மேகம் அல்ல, அது பெரிய குன்றாகும். மேகத்தின் காட்சி உண்மையில் மேகமல்ல, குன்று என்பதை நிபுணரிடமிருந்து ஒருவர் கற்க வேண்டும். ஒருவர் மேலும் சிறிது முன்னேற்றம் அடைந்தால் பின்னர் மேகத்திற்கு பதிலாக அவர் குன்றையும் சில பசுமையையும் பார்ப்பார். ஒருவர் உண்மையில் குன்றை அணுகும் பொழுது அவர் பல வகைகளை பார்ப்பார். மற்றொன்று சான்று உற்றுணரும் பாலில் உள்ளது. நாம் பாலை உற்றுணரும் பாலில் உள்ளது. நாம் பாலை பார்க்கும் பொழுது அது வெண்மையாக இருக்க காண்கிறோம். அது சுவைக்கும் பொழுது அது நாவிற்கு இனியதாக உள்ளது. பாலை தொடும் பொழுது அது மிகவும் குளிர்ச்சி உடையதாய் தோன்றுகிறது. பாலை முகர்ந்து பார்க்கும் பொழுது அதற்கு ஒரு மனம் இருப்பதாக தோன்றுகிறது. நாம் கேட்கும் பொழுது அது பால் என்று அழைக்கப்படுவதை புரிந்து கொள்கிறோம். பல்வேறுபட்ட புலன்களால் உற்றுணரும் பொழுது நாம் அதை வெண்மை என்றும் இனிய சுவை பொருந்தியது என்றும் நல்ல மனமுடையது என்றும் பலவாறு கூறுகிறோம். உண்மையில் அது பால். அது பால். அது போல மன கற்பனையால் பரமபுருஷரை கண்டுபிடிக்க முயற்சி செய்பவர்கள் உடல் ஒளி அல்லது அருவ பிரம்மனை அணுகலாம். யோக பயிற்சியால் பரமபுருஷனை கண்டுபிடிக்க முயற்சி செய்பவர்கள் இடை எல்லைக்கு உட்பட்ட பரமாத்மாவாக அவரை காணலாம். பக்தி யோகத்தை பயிற்சி செய்வதால்
பரம சத்தியத்தை அணுக நேரடியாக முயற்சி செய்பவர்கள் அவரை பரம புருஷராக நேருக்கு நேர் பார்க்க முடியும். இறுதியாக பரம புருஷர் எல்லா வேறுபட்ட வழிமுறைகள் அனைத்தையும் ஒன்று சேரும் இடமாவார். புனித நூல்களின் கோட்பாடுகளை பின்பற்றுவதால் அதிர்ஷ்டமுள்ள நபர் எல்லா குற்றங்களிலிருந்தும் முழுதும் தூய்மை அடைகிறார். எல்லாமாக பரமனிடம் சரணடைகிறார். ஒருவர் பாலின் உண்மை சுவையை காதுகளால், மூக்கு துளைகளால் அல்லது கண்களால் அல்லாமல் நாவால் புகழ முடிவது போல ஒருவர் பரம சத்தியத்தை முழுமையாக எல்லா சுவையுடன் கூடிய இன்பமாக பக்தி துண்டு என்னும் ஒரே பாதை மூலம் மட்டுமே போற்ற முடியும். இதுவும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பக்தியா மாம் அபிஞானாதி. ஒருவர் முழுமையாக பரம சத்தியத்தை புரிந்து கொள்ள விரும்பினால் அவர் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். ஆம், ஒருவராலும் பரம சத்தியத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது மிக நுண்ணிய உயிரினங்களுக்கும் இயலாது. ஆனால் உயிரினத்தால் புரிந்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மட்டுமே அடைய முடியும். வேறென்றாலும் முடியாது. பல்வேறு வைதிக மார்க்கங்களை பின்பற்றுவதால் ஒருவர் பரமபுருஷ பகவானின் அருவ ஒளியிடம் வர முடியும். அருவமான பிரம்மனை புரிந்து கொள்வதால் அல்லது அதனுடன் கலப்பதால் கிடைக்கும் எல்லையற்ற இன்பம் மிகவும் விரிந்தது. ஏனென்றால் பிரம்மன் அனந்தன் ஆவார். தத் பிரம்ம நிஷ்களம் அனந்தம் பிரம்மானந்தம் எல்லையற்றது. ஆனால் அந்த எல்லையற்ற இன்பமும் மேம்படுத்தக்கூடியது. அதுவே உன்னத நிலையின் இயல்பு ஆகும். எல்லையற்ற அதையும் விஞ்சியிருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலையே கிருஷ்ணா ஆவார். ஒருவர் கிருஷ்ணருடன் நேரடி தொடர்பு கொள்ளும் பொழுது பக்தி தொண்டின் பரிவர்த்தனையால் அனுபவிக்கப்படும் இனிமையும் நகைச்சுவையும் ஒப்பிட இயலாதது. எல்லை கடந்த பிரம்மனிடமிருந்து வெறும் இன்பத்துடனும் ஒப்பிட இயலாதது. அதனால் கைவல்யம் பிரம்ம இன்பம் சந்தேகமின்றி மிகச் சிறந்தது, பல தத்துவவாதிகளால் போற்றப்படுகிறது என்று பிரபோதானந்த சரஸ்வதி கூறுகிறார். ஆனால் பகவானுடன் பக்தி தொண்டை பரிவர்த்தனை செய்வதிலிருந்து எவ்வாறு இன்பம் பெறுவது என்று புரிந்து கொண்ட ஒரு பக்தருக்கு இந்த எல்லையற்ற பிரம்மன் நரகமாக தோன்றுகிறது. அதனால் கிருஷ்ணரை நேருக்கு நேர் பார்த்து தொடர்பு கொள்ளும் நிலையை அடையும் பொருட்டு ஒருவர் பிரம்ம இன்பத்தையும் கடந்து செல்ல முயற்சி செய்ய வேண்டும். மனம் புலன்களில் எல்லா செயல்களுக்கும் தலைவர் ரிஷிகேசர் என்று அழைக்கப்படுகிறார். மகாராஜா அம்பரீஷர் செய்தது போல சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. இந்த வழி மனத்தை ரிஷிகேசர் அல்லது கிருஷ்ணரிடம் பதிய வைப்பதற்கு ஆகும். பக்தியை எல்லா முறைகளுக்கும் அடிப்படை கோட்பாடாகும். பக்தியின்றி ஞான யோகமோ அஷ்டாங்க யோகமோ வெற்றி பெற முடியாது. ஒருவர் கிருஷ்ணரை நெருங்கினால் அன்றி தன்னை உணர்தலின் கோட்பாடுகளுக்கு இறுதியான சேருமிடம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மிகப்பெரிய பார்ப்பட். இதுவும் பெருசு. நாளைக்கு அதை ஒண்ணுதான் பண்ண முடியும். நிறைய விஷயம் இருக்கு மாதாஜி. ஆமா, அதாவது பாகவதத்தை பை சென்டென்ஸா பார்க்கணும் மாதாஜி. பாகவதத்தை நாம நிறைய படிக்கணும். நிறைய படிச்சாதான் ஓரளவுக்கு மைண்ட்ல இல்லையா? சோ இந்த ஸ்லோகத்துல நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, பகவானை உணரக்கூடிய நிலைகள் வெவ்வேறு, ஆனால் அனைத்தும் அவர்தான். அவரை உயர்வாக புரிந்து கொள்ளக்கூடிய தலம் எதுன்னா அந்த பகவான் எனக்கூடிய சொரூபத்தை கொண்டுதான். அதாவது அருவ பிரம்மத்தினாலோ இல்லை பரமாத்மாவ நிலையிலாலேயோ நம்மளால அவரை முழுமையாக உணர முடியாது. சில பேர் அந்த அருவ பிரம்மத்திலே அந்த இன்பத்திலே அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பேரானந்தத்தை அனுபவிக்கிறார்கள் இல்லையா? அதுதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனாலதானே மாதாஜி கிடைக்கும். அதாவது ஒரு நிமிஷம் புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ஓஹோ அப்படி ஒரு இன்பம் நமக்கு ஏற்படுற மாதிரி ஏற்படும். புரியாம ஃபண்டமெண்டல் தெரியாம அவங்களுக்கு எப்படி அந்த ஆனந்தம் கிடைக்கும்? அது எப்போ வரும்னா, அது நாம இன்னும் யாரும் உணராதனால நமக்கு அந்த ஆனந்தத்தை பற்றி வெறுமனே நம்ம பேசுகின்றோம். ஆனால் உண்மையில் நாம பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம பக்தி செய்யும் பொழுது கூட சில சமயத்துல
அந்த ஆனந்த நிலையை நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். அது முழுவதுமே வந்து அது ஒரு க்ஷணம்தான் நமக்கு வந்து அந்த உணர்வு வரும். இதை நீங்க எல்லாரும் கூட உணர்ந்து இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு ஆண்டா நீங்க வந்து பக்தி செய்துன்னு இருக்கீங்க இல்லையா? மாதாஜி, ஒரு ஆனா வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு ஒரு எல்லாம் செஞ்சப்போ அவ்வளவு ஒரு பீஸ்ஃபுல்லா அமைதி சந்தோஷமா இருக்கும் மாதாஜி. அதுதான் நான் நினைக்கிறேன் மாதாஜி. அதாவது பகவானிடத்தில் பக்தி கொள்ளும் பொழுது பக்தி தான் மூல காரணமே அனைத்திற்கும். நாம கர்ம ஞான பாதைகள் எல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டாலும் தியான பயிற்சிகள் எல்லாம் செஞ்சாலும் கூட அதுல வந்து நமக்கு ஒரு வறண்ட நிலை தான் நமக்கு ஏற்படும். அதுல வந்து ஸ்வீட் பார்ட்டே கிடையாது. இந்த ஸ்வீட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான் இல்லையா? எவ்வாறு பகவத்கீதை கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்று சொல்லும் பொழுது பக்தி யோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மத்திற்கும் ஞானத்திற்கும் மத்தியில இருக்கு. ஏன் பக்தி தான் உயர்வுன்னும் போது அதை ஏன் கடைசியில சொல்லல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா படிப்படியா நம்ம போகும்பொழுது இறுதியில வர்றது வந்து பக்தி தானே. ஏன் பகவான் வந்து பகவத்கீதையை வந்து இப்படி சொன்னார்னா அது பொக்கிஷம் ஆகிது. பொக்கிஷம் அதாவது அந்த ஏதாவது நம்ம வீட்டுல ஏதாவது இப்ப தங்கம் தான் நமக்கு பொக்கிஷம்னு நம்ம சேர்த்து வைக்கிறோம். அதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வைக்கிறோமா? இல்ல, அதை வந்து ஒரு பத்திரமான இடத்துல வைக்கிறோம், நம்ம சேஃப்டியா வைக்கிறோம். அது போலதான் பக்தியை வந்து நம்ம ஒரு பொக்கிஷமா எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா அத்தியாயங்களிலுமே மேன்மையா சொல்றது பக்தி தான், அந்த 18 அத்தியாயங்களிலுமே. ஆனா அதுல சென்ட்ரலா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு ஜுவல்லரி பாக்ஸ்ல வந்து உள்ள ஒரு ஜுவல் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஜுவல் தான் பக்தியே. அந்த 2 மூடி, அதாவது கீழே ஒரு மூடி மேல ஒரு மூடி இருக்கு பாருங்க, அதுதான் வந்து கர்மா மற்றும் ஞான பாதைகள் இல்லையா? ஒருத்தர் கர்ம ஞான கர்மாவில இருந்து பக்தி யோகம் போகலாம், ஒருத்தர் வந்து ஞானதளத்துல இருந்து பக்தி யோகம் போகலாம், ஒருத்தர் தியான பயிற்சியில இருந்து பக்தி யோகம் போகலாம் இல்லையா? சில பேர் டைரக்டா ஒன்லி பக்தி தான் போகக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? இப்படி எத்தனை வழிகள் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது, அதாவது கர்ம ஞான பாதைகள்ல போகும்பொழுது நம்ம தோன்றாத அருவ பிரம்மன்ல வந்து நம்முடைய மனசை நிலைப்படுத்துவோம் இல்லையா? அடுத்து தியான பயிற்சியில போகும்பொழுது 4 வகைகளுடைய பரமாத்மா நிலையை நம்ம உணரணும்னு நினைப்போம். இந்த எல்லாமே உண்டு. ஆனா இறுதியாக நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பக்தி, அந்த பக்தியை நம்ம செய்யலைன்னா மீண்டும் நாம திரும்பி வர வேண்டியதுதான் முழுமையடையாத யோகிகளாக. இந்த இடத்துல பாலை பற்றி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள், பாலை வந்து நம்ம இந்த புலன்களை கொண்டு எவ்வாறு உணர்கின்றோம் இல்லையா? பால் என்று கேட்கும் பொழுது நமக்கு பிடிச்சது அது இல்லையா அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம இடத்துல ஏற்படும் இல்லையா? அதே மாதிரி கண்ணால பார்க்கும் பொழுது அந்த வெண்மையான அந்த பாலை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஆனந்தம் ஏற்படுகிறது இல்லையா? மனசளவுல நம்ம அதை வந்து ஃபீல் பண்றோம் இல்லையா? பருகும் பொழுது அதனுடைய ருச்சியை நம்ம வந்து ருச்சி கொண்டு அதன் மீது நம்ம ஈடுபாடு கொள்கின்றோம் இல்லையா? அடுத்து வந்து எத்தனை சொல்லியிருக்காங்க, ஒரு நிமிஷம், வாசனை இல்லையா? நுகரும் பொழுது ஸ்மெல், நாக்கு இல்லையா? இந்த ஞானேந்திரியங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நாம் பார்க்கின்றோம். அதாவது கண், காது, நாசி, அடுத்து வாய், இத்தனையுமே வந்து தொடுறதுனால வந்து நம்ம அது சில்னஸ் இல்லையா, குளுமையாக இருக்கிறத வந்து பார்க்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றுமே வந்து, ஆனா அனைத்துமே வந்து எதை சொல்கின்றது? பால் எனக்கூடிய ஒரு பதார்த்தத்தை பற்றிதான் சொல்கின்றது இல்லையா? சோ அது போலதான் இறைவனுக்கு அநேக பண்புகள் உண்டு, வெவ்வேறு நிலைகள் வந்து உண்டு. ஆனாலும் அவர் ஒருத்தர் தான். இந்த நிலைகள் எல்லாம் அவரிடத்தில் தான் இருக்கிறது இல்லையா? தோன்றாத அருவமும் அவரிடம் இருந்துதான் வருகிறது, பரமாத்மா நிலையும் அவரிடம் இருந்துதான் தோன்றுகின்றது. எல்லாம் இந்த இரண்டுமே அவருக்குள்ளே தான் அடக்கம். அளவிட முடியாத இந்த ஆற்றலும் அவருடையதுதான் இல்லையா? ஆனாலும் அதையும் தாண்டி அவருடைய ரூபம், பர்சனல் ஃபார்ம், சச்சிதானந்த ரூபத்தையும் வந்து பகவான் பெற்றிருக்கிறார். ஒருவர் இந்த அருவத்தின் மீது பக்தி கொண்டவர்கள் அதுவே உயர்வு என்று நினைப்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி பரமாத்மா மற்றும் பகவான் நிலை போகும் பொழுது இந்த அருவ பிரம்மன் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இட் வில் நாட் பி கிவன் ஆஸ் a வெரி பிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இது யார் இந்த நிலையை வந்து தெரிஞ்சுக்குவாங்கன்னா பக்தர்கள் தான் அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை கொண்டவர்கள். ஏன்னா அவர்கள் பகவானுடைய திரு ரூபத்தின் மீது அவர்களுடைய பக்தி கொள்வதால் அவரிடமிருந்து தோன்றக்கூடிய ஆற்றலை பற்றி அவர்கள் வந்து பெரிதாக கருத மாட்டார்கள். அனைத்தும் அவருக்குள்ளேயே அடக்கம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆற்றலுக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் இருக்காது அவர்களை பொறுத்தவரை. அதையும் தாண்டி இருக்கக்கூடிய மகத்துவமா இருக்கக்கூடிய பகவானுடைய திரு ரூபத்தின் மீதுதான் அவர்களுக்கு வந்து மனசு முழுவதுமாக லயித்திருக்கும்.
இதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். எது வரைக்கும் அந்த பக்தியை நம்ம பண்ணலையோ அப்போ அந்த ஆற்றலுடைய அளவு சிறிது நம்ம பாசிட்டிவா ஒரு செயல் நடந்து விட்டா நம்ம எவ்வளவு பேரானந்தம் கொள்கின்றோம் இல்லையா? இப்போ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி பக்தி பண்ணும்பொழுது ஏதோ ஃபீல் ஆகுது இல்லையா? அந்த மாதிரிதான். அதாவது அதெல்லாம் ஒரு க்ஷணம் தான் நமக்கு வந்து போகும் இல்லையா? மன நிறைவு என்பது இருக்கும். ஆனா அந்த பேரானந்தத்தை ஒரு க்ஷணம் தான் நம்மளால உணர முடியும். ஏன்னா நாம் இன்னும் அந்த பக்குவத்தை அடையவில்லை இல்லையா? சுயதேந்திரியை பிரகிருத் பாரை அர்த்தோ பகு குணாஸ்ரய ஏகோ நான்யதே தத்வத் பகவான் சாத் பிரவர்தமபி. அதாவது எதா இந்திரியை புலன்களால் பிரதக் துவாரை பல வேறுபட்ட வழிகள். சோ பாலை நம்ம எப்படியெல்லாம் இந்த புலன்களை கொண்டு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது போலதான் அர்த்த பொருள். ஆனா பால் என்பது ஒன்றுதான். அது போல இறைவன் என்பவர் ஒருத்தர் தான். அவருடைய வெவ்வேறு நிலைகளை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். பகு குணா, பகு என்றால் அதாவது பல்வேறு பல குணங்கள். ஆஷ்ரயா அதாவது அழிக்கப்பட்டு நிழல் தான் இல்லையா? ஏக ஒன்று, நானா வேறுபட்ட, ஈயதே மனதால் உணரப்படுகிறது, தத்வத் அது போல, பகவான் பரமபுருஷ பகவான் சாஸ்திர வர்த்தமபி வேறுபட்ட புலன்களின் ஆணைகளுக்கேற்றபாறு. ஒரு தனிப்பொருள் அதன் வேறுபட்ட தன்மைகளால் வெவ்வேறு புலன்களாக ஒவ்வொரு விதமாக போற்றப்படுகிறது இல்லையா? இந்த இடத்துல பாலை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. பால் என்பது ஒரு தனிப்பொருள். அதனுடைய வேறுபட்ட தன்மைகள் என்பது நாம் அதை பார்க்கக்கூடதும் கேட்பதும் ருசிப்பதும் உணர்வதும் இல்லையா? அதாவது நுகர்வதும். இதன் அடிப்படையில நம்ம வேறுபட்ட நிலைகளை நாம புரிந்து கொள்ள முடிகிறது. அது போல பரமபுருஷ பகவான் ஒருத்தர் தான். ஆனால் அவர் பலவித புனித நூல்களில் நெறிகளுக்கேற்றபடி அவர் வேறுபட்டவராக தோன்றுகிறார். நமக்கு அருவ பிரம்மனாக, பரமாத்மாவாக மற்றும் பகவானாக அவர் 3 நிலைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறார் இல்லையா? ஆற்றல் எல்லாமே அந்த பரபிரம்மன் என்ற நிலையில தெரிஞ்சுக்கிறோம். அதற்கும் அவர்தான் மூல காரணம். அவரிலிருந்து தான் அந்த பரபிரம்மனும் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ ஞான யோகத்தின் பாதை. ஆனா அதை அந்த நிலையில உணரக்கூடியவர்கள் பகவானுடைய மீது உண்மையான அந்த பக்தி அவங்களால செலுத்த முடியாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஆற்றல். அதுதான் அவங்களுடைய போக்கஸாவே இருக்கும் இல்லையா? பாசிட்டிவ் எனர்ஜி. எவ்வளவு யோக பயிற்சிகள்ல எனர்ஜின்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? சோ எனர்ஜி மேலதான் இருக்குமே வழி இறைவன் மீது இருக்காது. தத்துவ கற்பனை செகண்ட். அடுத்து பகவானுடைய ஞான யோகத்தை பயிர்படுத்திருக்கும் பொழுது அவர்கள் தியானத்துல அமரும் பொழுது அவருடைய ரூபத்தை கண்டு அவர்கள் அவங்களுடைய கற்பனையாலும் சில சமயத்துல யூகிக்க முடியும். அதன் பிறகு அவர்கள் பக்தி தியான பயிற்சியில நிலை கொள்ளும் பொழுது அவர்கள் இறைவனுடைய அந்த 4 கைகளுடைய சொரூபத்தை உணர்வதற்கான பாக்கியத்தை அவர்கள் பெறுவார்கள். அதாவது அருவ பிரம்மனை கம்பேர் பண்ணும் பொழுது இவங்க பரவாயில்ல இல்லையா? ஒருவர் அருவ பிரம்மனை அடைகிறார், ஆயினும் கிருஷ்ண உணர்வு நிலையில் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் பரமபுருஷ பகவானும் தனக்குள்ள நம்பிக்கை மற்றும் பக்தியை மதிப்புள்ளதாக்கிறார் என்று தோன்றுகிறது. எஸ், இறைவனை அவர்கள் அவ்வாறு நோக்கும் பொழுது அதையும் ஒரு வேல்யூபிளா அவங்க செயல்படுத்துகிறார்கள். ஆனால் பக்தி யோகம் ஞான யோகம் இரண்டும் சேரும் இடமாகிய பரமபுருஷ பகவானை அடைவதற்காக உள்ளன என்று இங்கு கூறப்படுகிறது. எஸ், 2 வழிகளுமே இறைவனை அடைவதற்காகத்தான். ஆனால் இரண்டும் ஒன்றென கலக்க வேண்டும் இல்லையா? ஞானமும் பக்தியும் கலப்பதுதான் புத்தி யோகம். ஞான யோக முறையால் அதே வெறுமனே அது தனித்து இருக்கும் பொழுது, பக்தி யோகம் தனித்திருந்தாலும் இறுதியில சென்று சேர்ந்து விடும் பகவானிடத்தில். ஆனால் ஞான யோகமும் தியான யோகமும் தனித்திருந்து எதையுமே அது சாதிக்க முடியாது இல்லையா? யோக முறையால் அதே பரமபுருஷ பகவான் அருவமாக தோன்றுகிறார். வேறுபட்ட புலன்களால் அறியப்படும் பொழுது அதே பொருள் வேறுபட்டதாக தோன்றுவது போல அதே பகவான் மனக்கற்பனையால் அருவமாக தோன்றுகிறார். ஒரு குன்று தொலைவிலிருந்து நம்ம இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம 18 நாள்களோடு பார்த்திருப்போம். தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது வானமும் மற்றும் ஒரு கடலும் ஒன்றாக இணைந்து பார்க்கும் பொழுது அது நீல நிறமாக தோன்றும். கிட்ட போகும் பொழுதுதான் நம்மளால அது கடல் என்று நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அது போலதான் இன்னொன்னு தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது அது ஏதோ ஒண்ணு அதாவது இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது நீர் தேக்கம் மாதிரி நமக்கு தெரியும். ஆனா கிட்ட போகும்பொழுது அங்க ஒரு மரம் இருக்கிறது தெரியும். மரத்துக்கிட்ட இன்னும் போகும்போது அந்த மரத்துல இருக்கக்கூடிய பறவையை பார்க்க முடியும். அந்த பறவையை நம்ம உற்று நோக்கும் பொழுது அதனுடைய செயல்பாடுகளை நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அது என்னதான் செஞ்சுட்டு இருக்கு அந்த மரத்துல உட்கார்ந்து என்பதை புரிந்து கொள்ள முடியும். சோ எந்த அளவுக்கு தூரத்தை நம்ம கடந்திருக்கிறோமோ இறைவனை புரிந்து கொள்வதற்கு, அந்த அளவுக்கு அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கான பாக்கியத்தை பெறுகின்றோம்.
பேஸ் லெவல் வந்து அருவ பிரம்மம், அதுக்கப்புறம் பரமாத்மா, அதுக்கப்புறம் தான் பகவான் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ ஒரு குன்று தொலைவிலிருந்து மேகமூட்டமாக தோன்றும் இல்லையா, ஆனா அது தெரியாதவர் குன்றுதான் அதுன்னு நினைச்சுக்கும் என்று, குன்றுதான் மேகமாகும் என்னும் கற்பனை செய்யலாம். தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது இப்ப வந்து இந்த பனிமூட்டமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம பார்க்கும் பொழுது, மேலோட்டமா பார்க்கும்போது அது எல்லாமே வந்து ஃபுல்லா அந்த குன்றே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த இடத்துல வெறுமனே மேகமூட்டம் தான் நமக்கு தெரியும். அது மேகமூட்டம்னு நினைச்சுக்குவோம். ஆனா அது கிட்ட போகும்போதுதான் அது வந்து குன்று அப்படிங்கறத வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அது மேகம் அல்ல, அது ஒரு பெரிய குன்றாகும் என்பது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மேகத்தின் காட்சி அப்படின்னா, ஏன்னா நம்ம கண்கள் எல்லாமே குறையுடையது. அதனால இதை கொண்டு நாம என்ன உணர்கின்றோமோ அது கற்பனை தான் இல்லையா. உணர்வது என்பதே வந்து கற்பனை தான். சோ சில காட்சி உண்மையில் மேகம் அல்ல குன்று என்பதை நிமிரனிடம் என்று ஒருவர் கற்க வேண்டும். சோ அதுக்கு குரு, இந்த இடத்துல குருவை பற்றி சொல்றாங்க. மேகத்தின் காட்சி உண்மையில் மேகம் அல்ல குன்று என்பதை நிபுணர் யார் என்றால் குரு கற்க வேண்டும். ஒருவர் மேலும் சிறிது முன்னேற்றம் அடைந்தால் அவருடைய வழிநடத்துதல்ல அவர் வந்து உணரக்கூடிய நிலைமையில வந்து மேன்மை அடையும் பொழுது அவரால வந்து அந்த குன்றை வந்து பார்க்க முடியும். அது மேகம் அல்ல என்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். பின்னர் மேகத்திற்கு பதிலாக ஒரு இதுக்கு இதை ஊமைய சொல்ல முடியுமா? நம்ம கார்ல போகும்போது எதிர்த்தாப்புல அந்த வெயில் காலத்துல பார்க்கும்போது காணல் நீர் வந்து தெரியும். பக்கத்துல போனா ஒண்ணுமே இருக்காது, ஏதோ மழை பெஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம பஸ்ல போகும்போது அதை ஊமைய சொல்ல முடியுமா? சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா நம்ம புலன் வந்து குறையுடைய புலன். இங்க இருந்து அந்த ரோடு கடைசியில இருந்து பார்க்கும்பொழுது யார் வராங்கன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா. எக்ஸாம்பிள் நீங்க சொன்னதே வச்சு, ஆனா உண்மையிலேயே அங்க யாரோ வந்துட்டுதான் இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட வரும்போதுதான் ஒருத்தர் வராருன்றதே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அது போலதான் நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது சூரியனுடைய பிரகாசத்தினுடைய அந்த ரிஃப்ளெக்ஷனால பாத்தீங்கன்னாக்கா பாலைவனத்துல கூட அங்கங்க நீர்த்தேக்கங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். உண்மையிலே அந்த வெப்பத்தினால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த ஒரு சூழல் தெரியும். ஆனா உண்மையிலே அங்க போனா அந்த இடத்துல வந்து நீர் தேக்கம் எதுவுமே இருக்காது இல்லையா. அது போலதான் it will not be there. அதுதான் அந்த காணல் நீர் தூரத்துல இருந்து இருக்கும்போது தண்ணி மாதிரி இருக்கும். அருகுல போக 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 போயிட்டே இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. அது காணல் நீரை காண முடியாது. அது மாதிரி பகவான காணணும். அப்படின்னா நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்பொழுது அந்த காணல் நீர் தான் நம்ம, அதுதான் பகவான், அதுதான் இறைவன் நினைக்கிறோம். அதுதான் அந்த ஆற்றல் மட்டும்தான் வந்து பகவான் நினைக்கிறது. அதுதான் மாயாவாதிகளுடைய தத்துவம். ஓகே. ஆனா அது கிட்ட போகிறது யாரு? பகவான். கிட்ட போறவங்க யாரு? பக்தர்கள். அவங்கதான் உண்மையிலேயே அவர்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா. சோ அவங்க அதோட நிறுத்திடுவாங்க. அதுக்கு மேல அவங்க உணர்றதுக்கான முயற்சி எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுதான் பெர்ஃபெக்ட் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் அவங்களோட அது சுவைக்கும். மற்றொரு சான்று எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. உற்று உணர்தல்னா ஜஸ்ட் அனலைஸ் பண்றது இல்லையா. ஒன்றின் மீது நம்முடைய அதனுடைய தனித்தன்மையான அது நிலைகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது. பால் எடுத்துக்கிறாங்க. இப்போ நாம் பாலை பார்க்கும் பொழுது கண்களை கொண்டு அது வெண்மையாக இருக்கிறது. தட் இஸ் த ஒன்லி குவாலிட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா. அருவவாதிகளா இருந்தா என்ன நினைப்பாங்க? பார்க்கும் பொழுது எஸ் இது வெண்மையா இருக்கு, இதுதான் உண்மை, இதுதான் பாலினுடைய தன்மை, இது ஒண்ணுதான் அப்படின்னு நினைப்பாங்க. வேற பண்புகள் எது சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலை. ஓகே. அடுத்து அது வெண்மையாக இருக்கும். அது சுவைக்கும் பொழுது டேஸ்ட் இல்லையா. அது சுவைக்கும் பொழுது டேஸ்ட், அது நாவிற்கு மட்டும் இனிமையாக. இந்த அருவவாதிகள் ஏதோ ஒரு பண்பை மட்டும் வைத்துக் கொண்டுதான் அவங்க பேசுவாங்க. அதுக்குதான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே. ஆனா பக்தர்களுக்கு அநேக விதமான டைரக்ஷன்ஸ். இது பக்தர்களுடைய நோக்கம். பாலை தொடும்போது அது ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா. அது குளிர்ச்சியுடையதாக தோன்றுகிறது. பாலை நுகர்ந்து பார்க்கும்போது அதனுடைய நறுமணமும் நமக்கு ஏதாவது ஏற்புடையதாக இருக்கு. அதுக்கு ஒரு மனம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாம் கேட்கும் பொழுது பால் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அழைக்க புரிந்து கொள்கின்றோம். பல்வேறுபட்ட புலன்களால் உற்று உணரும் பொழுது நாம் அதை வெண்மை என்றும் இல்லையா பார்க்கறதுனால, வெண்மை சுவைக்கிறதுனால, அது இனிமை கேட்பதால் வந்து அதனால் ஈர்க்கப்படுதல் இல்லையா. அதே மாதிரி நுகர்தலால வந்து நுகர்தலால் வந்து அதனுடைய தன்மையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இது எல்லாமே வந்து ஒன்றுதான். பால் என்ற ஒரே ஒரு பதார்த்தம் தான். உண்மையில் அது பால். அது போல மனக்கற்பையால் பரமபுருஷனை கண்டுபிடிக்க முயற்சி செய்பவர்கள் உடல் ஒளி பிரகாசம் இல்லையா. அருவ பிரம்மன் அணுகலாம். யோக பயிற்சிகளால் பரமபுருஷரை வந்து கண்டுபிடிக்க முயற்சி செய்பவர்கள் எல்லைக்கு உட்பட்ட பரமாத்மாவாக அவரை காணலாம். பக்தி யோகத்தை பயிற்சி செய்யும் பொழுது பரம சத்தியத்தை வந்து அணுக நேரடியாக முயற்சி செய்பவர்கள் அவரை பரமபுருஷராக நேருக்கு நேர் பார்க்க முடியும். பகவானே அவர்களுக்கு தரிசனம் தருவார்.
இறுதியாக பரமபுருஷர் எல்லா வேறுபட்ட வழிமுறைகள் அனைத்தையுமே ஒன்று சேரும் இடம் அனைத்துமே அவரிடம் இருந்தான் வருகிறது இல்லையா. புனித நூல்களின் கோட்பாடுகளை பின்பற்றுவதால், அதாவது வேத கோட்பாடுகளை பின்பற்றுவதால் அதிர்ஷ்டமுள்ள நபர் எல்லா குற்றங்களிலும் முழுதும் தூய்மை அடைகிறார். சோ நாம் அதை பயிற்சி செய்ய செய்ய பக்குவம் அடைகின்றோம். பக்குவம் அடைவதால் ஆத்மா தூய்மை அடைகிறது. எல்லாமாக பரமனின் சரணடைகிறார். அதுக்கப்புறம் சரணாகதி. ஒருவர் பாலின் உண்மையான சுவையை காதுகளால், மூக்கு துளைகளால் அல்லது கண்களால் அல்லாமல் நாவால் புகழ முடிவது போல ஒருவர் பரம சத்தியத்தை முழுமையாக எல்லா சுவரின் கூடிய இன்பமாக பக்தி தொண்டு என்னும் ஒரே ஒரு பாதை மூலம் மட்டுமே போற்ற முடியும். எவ்வாறு பாலை பருகி பாலினுடைய சுவை கொண்டு அதனுடைய உயர்வான குணங்களை எல்லாம் ஒருத்தரால சொல்ல முடியுமோ, அது போல பக்தி தொண்டு எண்ணக்கூடிய அந்த செயலால இறைவனுடைய பல்வேறு நிலைகளை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும், புகழாரங்கள் சூட்ட முடியும். அதுதான் ஓமை இந்த இடத்துல. இதுவும் பகவத்கீதையில உறுதி செய்யப்பட்டுள்ளது. பக்தாயாம் அபிஞானாதி இல்லையா. ஒருவர் முழுமையாக பரமசத்தியத்தை புரிந்து கொள்ள விரும்பினால் அவர் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். ஒருவரால் பரமசத்தியத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. பக்தி தொண்டு இல்லைன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அது மிகவும் நுண்ணிய உயிரினங்களுக்கும் இயலாது. அதாவது ரொம்ப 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 மைன்யூட்டா இருக்கவங்களாலே முடியாது. ரொம்ப ஆனால் உயிரினத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மட்டுமே அடைய முடியும். வேற ஒன்றால கண்டிப்பா முடியாது. பல்வேறு வைதிக மார்க்கங்களை பின்பற்றுவதால் ஒருவர் பரமபுருஷ பகவானை அருவ ஒளியிடம் வர முடியும். அருவ பிரம்மனை புரிந்து கொள்ளுதல் அல்லது அதனுடன் கலப்பதால் கிடைக்கும் எல்லையற்ற இன்பம் மிகவும் விரிந்தது இல்லையா. அந்த பிரம்ம ஜோதியில கலந்துட்டா அதுவே பேரானந்தம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. அதற்கு மேற்பட்ட அவருடைய நிலையை உணர்வதற்கான வாய்ப்புகளை அவங்க தேடிக்கிறது கிடையாது. சோ தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம். ஏன்னா அனந்தம் என்றால் எல்லையற்ற நிலை. அதுவே பிரம்மானந்தம் என்று எல்லையற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த எல்லையற்ற இன்பமும் மேம்படுத்தக்கூடியதுதான். அதையும் தாண்டி இருக்கக்கூடியதை நாம தெரிஞ்சுக்கணும். அதுவே உன்னத நிலையினுடைய இயல்பாகும். அதுதான் ஹையஸ்ட் லெவல். எல்லையற்ற அதையும் விஞ்சி இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலையை பகவானுடைய சொரூபமே ஆகும், சச்சிதானந்த ரூபமே ஆகும். ஒருவர் கிருஷ்ணனுடைய நேரடி தொடர்பு கொள்ளும் போது பக்தி தொண்டின் பரிவர்த்தனையால் அனுபவிக்கப்படும் இனிமையும் நகைச்சுவையும் ஒப்பிட இயலாம் இல்லையா. ரிலேஷன்ஷிப் இல்லையா. நம்ம ரிலேஷன்ஷிப் எல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு இறைவனோட நம்ம if you have established a relationship, அது இன்னும் மேன்மையா இருக்கும். அது இன்னும் பேரானந்தத்தை கொடுக்க வல்லது. பல தத்துவவாதிகளால் போற்றப்படும் இந்த பிரபோனந்த சரஸ்வதி கூறுகிறார், ஆனால் பகவானுடைய பக்தி தொண்டை பரிவர்த்தனை செய்வதிலிருந்து எவ்வாறு இன்பம் பெறுவது என்பதை புரிந்து கொண்ட ஒரு பக்தருக்கு தான் இது முடியும். அந்த எல்லையற்ற பிரம்மன் அவர் விரும்புவதே கிடையாது. நரகமாக தோணும். ஏன்னா அங்க போய் சும்மா ஸ்டாண்ட் ஸ்டில்லா தான் இருக்கணும் இல்லையா. அங்கே சேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது. பக்தர்களுக்கு எப்பவுமே இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற ஒரே ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா. என் நிலையாயினும் தான் எப்பொழுதுமே இறை தொண்டு மற்றும் எங்கே இருந்தாலும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் பக்தர்கள். ஆனால் கைவல்யம் ஆகிவிட்டால் அங்கே இறை தொண்டு என்பதற்கான பேச்சே இருக்காது. அதனால பக்தர்கள் எதையும் எப்பொழுதுமே அதை விரும்புவது கிடையாது. சோ மேலும் நேருக்கு நேர் பார்த்து தொடர்பு கொள்ளும் நிலையை அடையும் பொருட்டு ஒருவர் பிரம்ம இன்பத்தை கடந்து செல்ல முயற்சி செய்ய வேண்டும். அதாவது வெறுமனே அந்த பிரம்ம ஜோதியில இருக்கணும்னு நினைக்க கூடாது. அதையும் தாண்டி நாம முயற்சி என்பது செய்ய வேண்டும். மனப்புலன்களில் எல்லா செயல்களும் இருக்கும் தலைவர் ரிஷிகேஷர் இல்லையா. புலன்களுக்கெல்லாம் அதிபதி யாரு? ரிஷிகேஷர். நம்மளெல்லாம் புலன்களால் கட்டுப்படுத்துபவர் அவர்தான். மகாராஜா அம்பரீஷர் செய்தது போல இல்லையா. அவர் நவவித பக்திச செய்தார் இல்லையா. சவை மன கிருஷ்ண பாதார விந்து. இந்த வழி மனதை ரிஷிகேஷர் அல்லது கிருஷ்ணரிடம் பதிய வைப்பதற்காகும். பக்தியே எல்லா முறைகளுக்கும் அடிப்படை கோட்பாடாகும் இல்லையா. அனைத்திற்கும் மூல கோட்பாடே பக்தி தான். அதை கொண்டு நாம நம்முடைய யோகத்தை முழுமை செய்ய வேண்டும். பக்தியின்றி ஞானமோ அல்லது தியானமோ அஷ்டாங்க யோக பயிற்சி வெற்றி பெறவே முடியாது. ஒருவர் கிருஷ்ணரை நெருங்கினால் அன்றி தன்னை உணர்தலின் கோட்பாடுகளுக்கு இறுதியான சேருமிடம் இல்லை. அதாவது டெஸ்டினேஷனே கிடையாது இல்லையா. பகவான் தான் இறுதி இலக்கை. அந்த இறுதி இலக்கை புரிந்து கொள்ளாதவர்கள் என்றைக்குமே அவர்கள் அந்த இறுதி இலக்கை அடைய முடியாது. மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திற்குத்தான் அவர்கள் செல்வார்கள். ஓகே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதீதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। माताजी, कृष्णा माताजी, इंद्रनो यारो माताजी